ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து என்னன்னா லெவல் 1 வகுப்பு தான். அப்படின்னா என்னது, ஃபவுண்டேஷன் கோர்ஸ் தான். இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ஒன்லி 18 days. இப்போ 18 daysல எவ்வளவு புரிய முடியும்? அவ்வளவுதான் புரியும். அப்போ நமக்கு நம்ம வந்து அவ்வளவு ஸ்மார்ட் இல்லைன்னு நினைக்க கூடாது. நமக்கு அவ்வளவுதான், எல்லாருக்குமே அவ்வளவுதான் புரியும். அதனாலதான் நாங்க எல்லா மாசமும் பண்றதுனால இது 55வது மாசம். கோவிட் டைம்ல ஆரம்பிச்சது. 55th. அடுத்த மாசம் திரும்பி நடக்கும் 56. அப்ப இது முழுக்க 18 days பண்ணிட்டோம்னா அடுத்த மாசம் திரும்பி நீங்க அட்டன் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் புரியும். இதுக்கெல்லாம் காசு பண்ணலாம் ஒண்ணும் கிடையாது. ஒன்லி மார்னிங் வரணும். 1 hour காலையில வந்து பகவானுடைய இதெல்லாம் கேட்கணும். முதல்ல சிரவணம் காதால கேட்கும் போதே அவ்வளவு நமக்கு அதுல உள்ள போகும். அந்த முள்ள முள்ள அந்த சாறு, அதோட இம்பார்ட்டன்ட் திங்ஸ் எல்லாம் உள்ள போகும். இட் வில் பி வெரி இன்ட்ரெஸ்டிங். இது அப்படி ஏன் லெவல் 1 சொல்றேன்னா, இதுக்கு மேலேயும் இருக்கு. லெவல் 2 இருக்கு, லெவல் 3 இருக்கு. நிறைய படிப்படியா நம்ம ஆன்மீகத்துல படிப்படியா ஏறிண்டு போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ உங்களை எல்லாம் வரவேற்கிறேன். காலை 6 மணி வகுப்புல இதே டைம்ல நிறைய கிளாஸ் போயிட்டு இருப்போம். எல்லா லாங்குவேஜஸ்லயும் போகும். 12 லாங்குவேஜஸ்ல சொல்லி தராங்க இஸ்கான் மங்களூர்ல இருந்து. அண்ட் லெவல் 1, லெவல் 2 அந்த மாதிரி நிறைய இது இருக்கு. அப்ப எல்லாருமே ஆன்மீகத்துல முங்கி இன்னும் கொஞ்சம் இதை இம்ப்ரூவ் பண்ணலாம் நம்மளோட ஞானத்தை. ஓகே, இப்ப நம்ம வந்து வகுப்புக்கு போயிடலாம். நேத்து கிளாஸ் உங்களுக்கு எல்லாம் பிடிச்சா? ஏன்னா மோஸ்ட்லி எல்லாரும் நேற்றுக்கு வந்தவங்க தான் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் ஒரு மாதிரி புரிஞ்சுதா சொல்லுங்க. இல்ல புரியல, ஒரு மாதிரி நாங்க திரும்பி ரீகலெக்ட் பண்ணி பார்த்தோம், ஏதோ புரியலன்னு உங்களுக்கு தோணிச்சுன்னா யூ கேன் டெல் மீ. நான் வந்து ஐ வில் ட்ரை டு எக்ஸ்பிளைன். இல்ல அந்த இது இன்னும் ஒரு மாதிரி புரியறா போலயும் இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். முதல்ல எப்படின்னா, புரியலைன்னு சொல்ல முடியாது, புரிஞ்சு கொடுத்துன்னு சொல்ல முடியாது. அந்த ரெண்டும் கட்ட ஸ்டேஜ்ல தான் இருக்கும். அதனால நோ ப்ராப்ளம். போக போக உங்களுக்கே அந்த ஒரு தெரிய வரும். ஓ, இதெல்லாம் தான் நமக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஆனா நம்ம வந்து ரீகலெக்ட் பண்ணிட்டே இருப்போம். திரும்பி திரும்பி நேத்தே லெசன் வந்து வந்துட்டே இருக்கும் இந்த ஸ்லைட்ஸ்ல. உங்களுக்கு புரியும். ஓகே, இதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்னா இஸ்கான் மங்களூர்ல அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து தான் படிக்கிறோம். அங்க அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. நம்ம இப்போ நம்மளாம் நடந்தோ பஸ் ஏறியோ ட்ரெயின் ஏறியோ எல்லாம் வரவே வேண்டாம். எல்லாம் இப்போ வர்ச்சுவல். எல்லாம் அப்படி ஆன்லைன்ல நம்ம வந்து கோயிலுக்கே வந்துட்டோம். அங்க கடவுளோட பாதம் தெரியறதா, அது தெரிஞ்சு அது அப்படியே அது உன்னிப்பா பார்த்து அப்படி கண்ணில ஒத்திட்டு அவருடைய ஆசையை பெறணும். நம்ம மெயினா அவருடைய அனுகிரகம் இருந்தாதான் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ண முடியும். கிளாஸ் அட்டன் பண்ணாலும் கான்சன்ட்ரேஷனோட புரியறா போல வரணும்னாலும் பகவானோட அனுகிரகம் வேணும். எதுவும் எல்லாமே அவரோட அனுகிரகத்தால தான் முடியும். இன்னைக்கு அவரோட அனுகிரகம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. அதனால இன்டர்நெட் ப்ராப்ளம் இல்ல, கரண்ட் ப்ராப்ளம் இல்ல, கரெக்டா நமக்கு வர முடிஞ்சது. ஸோ அவருக்கு எவ்வளவு நம்ம வந்து கோடி இப்போ இது என்னது நமஸ்காரம் பண்ணாலும் போராது. காற்றை கொடுத்திருக்கார், தண்ணி கொடுத்திருக்கார். அவரை மாத்திரம் மழையெல்லாம் பெய்ய வைக்கல, நம்ம எங்க தண்ணி குடிக்கிறது? காற்றே இல்லைன்னா இங்க என்ன பண்ண முடியும்? இப்ப இப்ப காற்று இல்லாம இருக்காது சொல்ல முடியாது. இந்த இந்த இதுல இருக்கு. மேல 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 ஹையர் ஆல்டிடியூட்ல போகும்போது காற்று இருக்காது. அதனால தான் எல்லாரும் ஆக்சிஜன் சிலிண்டர் எல்லாம் எடுத்துன்னு போறாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணா என்ன ஆகும்? அந்த அந்த லெவல் இங்க கொடுத்துட்டாங்கன்னா எல்லாரும் இறந்துதான் போயிடும். எல்லாத்துக்கும் நம்ம வந்து அவருக்கு நன்றி சொல்லறதுக்கு ஒரு ரீசனே வேண்டாம். அவர் வந்து அவ்வளவு கொடுத்துட்டார் நமக்கு. நமக்கு அண்ட் இட் இஸ் அவர் டியூட்டி. ஓ, நீங்க இவ்வளவு கொடுத்துருக்கீங்களே, நான் நன்றி சொல்லலையேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நல்ல பக்தி மார்க்கத்துல போய் அவங்களுக்கு நான் நமஸ்காரம் பண்ணி. ஓகே, பகவத்கீதால என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அது பார்க்கலாம். இப்ப வகுப்பை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் வந்து 3 வாட்டி ஹரே கிருஷ்ண நாமஜம் சொல்றேன். இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பகவானை தியானம் பண்ணணும். இந்த ஸ்லோகம்லாம் தெரியலையே, எப்பதான் படிக்க போறோமோ, அந்த சான்ஸ்கிரிட்லாம் தெரியாதெல்லாம் கவலையே பட வேண்டாம். சான்ஸ்கிரிட்லாம் காதால கேட்க கேட்க வந்துடும். இப்ப நம்ம வேற ஒரு பிரதேசத்துக்கு போயிட்டோம், பிரான்ஸுக்கே போயிட்டோம், ஜெர்மனிக்கே போயிட்டோம். ஒரு பகவான் அந்த மாதிரி ஒரு அனுகிரகம் பண்ணி நமக்கு ஏதோ ஒரு ஜாப் கொடுத்து ஏதோ பிசினஸ் பண்றதுக்கு போயிட்டோம். என்ன பண்ண முடியும்? இங்கிலீஷும் தெரியாது, இது தமிழ் தான் தெரியும், எனக்கு வேற ஒண்ணும் தெரியாது. அப்படி இருந்தா என்ன, எப்படி பழைப்போம்? அங்கேயும் பழைப்போம். அங்கேயும் அந்த மனிதர்கள்லாம் போயிட்டு அந்த பாஷையை கத்துண்டு அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால என்னன்னாக்கா சான்ஸ்கிரிட் இஸ் ஆல்சோ ஒன் லாங்குவேஜ் தான். கேட்க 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 நமக்கு படிக்க இது புரியும், ஈஸியா போயிடும். ஓகே, அதனால நம்ம வந்து இதெல்லாம் பிரமிச்சு இதே பண்ண வேண்டாம். நமக்கு என்ன தெரியணும்னா ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்லணும். அது கரெக்டா வருதா? சரி, இப்போதைக்கு வரல, வாயால சொல்ல, காதால கேட்க நல்லா காது குளிர நல்லா கேட்கலாம். ஓகே, அப்புறம் மெதுவா உங்களுக்கே கான்பிடன்ஸ் வரும். ஓகே, இப்போ நான் வந்து 3 வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம ஜபம். நீங்க எல்லாரும் மியூட்ல வந்து வீட்லயே உட்காந்துட்டு ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் என் பின்னாடி சொல்லுங்க. மூணே 3 வாட்டி சொன்ன போறோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அவருடைய ஆசையை பெற்று இப்ப பிரணதி இன்னைக்கு யாரும் சொல்ல போறேன். இன்னைக்கு யாருன்னு இல்லை, இவன் தான் கேசவ் தான் இருக்கும். இல்ல நம்ம டிவோட்டிஸ் யாராவது யாருக்காவது தெரியும், முன்னாடி படிச்சிருக்கோம் மாதாஜினாக்கா நீங்க சொல்லலாம். இல்லைன்னா அட்மின் சொல்லுவாங்க. இல்லைன்னா இருக்கவே இருக்கு, ஐ மீன் சீனியர் டிவோட்டிஸ் இருக்காங்க, அவங்க இல்லைன்னா அட்மின் சொல்லுவாங்க. இல்லைன்னா
உம் நாங்களே சொல்லுவோம். நான் சொல்லுவேன். எஸ். யாராவது இருக்காங்களா நம்ம டிவோட்டிஸ்ல சொல்றதுக்கு விருப்பப்படுறீங்களா? தெரியும்னாக்கா இல்லைன்னா கேளுங்க. எஸ், அட்மின்ஸ்ல யாரு சொன்னா மாத்தாஜி உங்களோட ஆடியோவே சரியில்லையம்மா. சொல்லி ட்ரை பண்ணுங்க. சொன்னா மாதாஜி நீங்க அவங்க ஆடியோ டவுன். கேஷவ படிமா. Yes, Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnanatimirandasya Jnananjanashalakaya Chakshurunmilitam Yena. தஸ்மை ஸ்ரீ குரவே நம. போயிடுத்து அவனோட நெட்டும் போயிடுத்து. வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாகரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. வந்துட்டியம்மா கேசவ்? சரியில்லை கேஷவ், நெட்டு சரியில்லை. நானே படிச்சுடுறேன். நெட்டு நல்ல நெட் இது அப்பாவோட மொபைல்ல பண்ணு. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्या नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादि पाश्चात्य देशतारिणि पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திரும்பி ஜாயின் பண்ணீங்களா? போஸ்ட் போயிடுத்து. She keeps coming going. ம். ஹரே கிருஷ்ணா. இப்போ ஓகே. இப்போ நம்ம பிரணத்திங்கிறது என்னதுன்னா பிரேயர் தான். ஜஸ்ட் எல்லாருக்கும் பிரேயர். ஃபர்ஸ்ட் என்னது ஆரம்பிக்கிறதே நம்ம குருக்கு வந்தனம் சொல்லணும். ஏன்னா நமக்கு எந்த ஞானம் கிடைச்சாலும் அந்த குரு டென் தான் வருது நமக்கு. யாராவது சம்படியா ஸ்டார்டர்ஸ் அவங்களுக்கு முதல்ல வந்தனம், அப்புறம் பகவானுக்கு, கிருஷ்ணருக்கு, ராதைக்கு, வைஷ்ணவர்களுக்கு, அந்த மாதிரி எல்லாருக்கும் நம்ம நமஸ்காரம் தெரிவிக்கிறோம். அப்புறம் பிரபுபாத், இந்த பிரபுபாதோட அப்புறமா இன்னொரு நாளைக்கு நான் இதெல்லாம் எக்ஸ்பிளைன் மெதுவா லேட்டர் அவங்களுக்கு எல்லாம் வந்தனம் சொல்லிட்டு ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு நம்ம வகுப்பை ஆரம்பிக்கிறோம். ஸ்கூல்ல எல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம பிரேயர் எல்லாம் இருக்கே, அதே மாதிரி நம்ம பிரேயரோட ஆரம்பிக்கிறோம். இப்ப நம்ம எந்த வகுப்பு வந்திருக்கோம்? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். அதுல இன்னைக்கு 2வது நாள். இப்ப நேற்றுக்கு என்ன படிச்சோம்? ஒன்னும் படிக்கல ஆக்சுவலி. நேற்று யாரோ வரலன்னா டோன்ட் வரி அட் ஆல். நேற்றுக்கு ஒன்னும் பெருசா எல்லாம் படிக்கல. சங்கோட பேரு, மனிதர்களோட பேரு, அதெல்லாம் நம்ம நேற்றுக்கு பார்க்கவே இல்லை. அதெல்லாம் டீட்டெயிலா நம்ம லெவல் 2ல தான் பார்ப்போம். எல்லா ஸ்லோகம் அப்போ பார்ப்போம். யாரோட பேரு, எல்லா ராஜாமார்களோட பேரு, அவங்க பிள்ளைகளோட பேரு, அது மாதிரி எல்லாம் பார்ப்போம். அப்புறம் அதெல்லாம் நாட் வெரி இம்பார்ட்டன் சொல்லிட்டு நேற்று ஸ்கிப் பண்ணிட்டோம். ஏன்னா எல்லாமே முடியாது. இன்னைக்கு பெரிய சாப்டர். இன்னைக்கு செகண்ட் சாப்டர் இஸ் ஆல்சோ வெரி. நீங்க புக்கு உங்ககிட்ட இருந்ததுதான் பார்க்கலாம். நிறைய ஸ்லோகம் எல்லாம் கவர் பண்ண முடியாது. ஒன் ஹவர்ல எவ்வளவு முடியும்? அப்போ ரொம்ப கம்மி தான். அப்ப நம்ம கொஞ்சமா படிக்கிறோம். இப்போ ஜஸ்ட் பேசிக் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் படிக்கிறோம். 18 நாட்கள்ல அதனால தான் முடிக்க முடியாது நமக்கு. இப்ப இன்னைக்கு அத்தியாயம் 2.
அதோட என்னது டைட்டில், கீதையின் உட்பொருள் சுருக்கம். இன்னைக்குதான் வந்து சம்மரி ஆஃப் பகவத்கீதா வரும். நம்ம நேற்றுக்கெல்லாம் பகவத்கீதாவே ஆரம்பிக்கல, இன்னைக்குதான் ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ப்ரிஃபேஸ் சொல்லுவாங்களே, அந்த ஒரு டிராமா பார்க்க போறோம்னா அதோட என்னது சூழ்நிலை எப்படி இருக்கு அதுதான் வந்து காட்டினாங்க. நேற்றுக்கு அதுதான் இருந்தது. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், கீதை. ஆக்சுவலி பகவத்கீதா என்ன சொல்றது, அதோட சுருக்கம் தான், சொல்லி சம்மரி தான் சொல்ல போறாங்க. இது வந்து பிரபுபாத் அவருடைய, அவருக்கு வந்தனம் ஆல்ரெடி வந்தனம் சொல்லியாச்சு நம்ம பிரேயர்ல, இருந்தாலும் அவருக்கு சொல்லி நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு, ஸ்தாபகர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான், கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கிறோம். ஓகே, நேத்துக்கு என்ன பார்த்தோம், ஒரே போர்க்களத்தில் 3 பேரின் வெவ்வேறு மனநிலைகள். யாரெல்லாம் 3 பேர், நேற்றுக்கு 3 பேர் பார்த்தோம் இந்த பிக்சர்ல. அதெல்லாம் பிக்சர், அது ஏன் இதெல்லாம் போடுறோம்னா ஷுட் ரெஜிஸ்டர். 3 பேர் இப்படி இருந்தது. கேஷவ் தெரியுமாமா, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நினைவில்லைன்னா யூ கேன் ஹெல்ப். அட்மின்ஸ் கேஷவ்னா சுனந்தா மாதாஜி. ஆடியோ சரியாயிடுதுன்னா யூ ஆல்சோ கேன் ஸ்பீக். எஸ் மாதாஜி. திருதராஷ்டிரன், அர்ஜுனன், துரியோதனன் திருதராஷ்டிரன், மாதாஜி. திருதராஷ்டிர மகாராஜா. அவர் ஒரு ராஜா இல்லையா, அவருக்கு அந்த மரியாதை கொடுக்கணுமே. திருதராஷ்டிர மகாராஜா, அர்ஜுனன், துரியோதனன் மாதாஜி. துரியோதன். இவன் 3 பேரோட அஹ், கண்ணோட்டம் எப்படி இருந்தது, ஒரே இது சீன். பட் ஹவு தே, அவங்க எப்படி அணுகுறாங்க, அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னு. சோ இது எல்லாமே எப்படின்னா நம்ம பாக்குற கண்ணோட்டத்துல தான் எல்லாமே இருக்கு. நம்ம எந்த மாதிரி ஒரு இதை பாக்குறோமோ, இல்ல நான் கேட்டேன்னு வாதாடுவாங்க, இல்ல நம்ம ஒரு விதமா கேட்டிருப்போம், வேற இடத்துல இருந்து பார்த்தோம்னா வேற விதமா கேட்டிருக்கோம். நம்ம பார்த்தோம் ஆனா வேற ஆங்கிள் பார்த்தா அது டிஃப்ரெண்டா தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அவங்க வந்து 3 பேரின் வெவ்வேறு மனநிலைகள் பார்த்தோம். அர்ஜுனன் படைகளை கவனிக்கிறான். என்ன பண்றான் அர்ஜுனன், இது தேரோட்டி, யாரு, கிருஷ்ணரை தேரோட்டியா வச்சு எனக்கு அந்த நம்ம எதிரணியில யார் இருக்காங்க எனக்கு பார்க்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படி சொன்னோன்னு, இவ கிருஷ்ணா என்ன பண்றாரு, எங்கேயோ கார்னர்ல நின்னு பார்க்க வச்சிருக்கலாம்ல. இல்ல இல்ல, இவனுக்கு நல்லா மனச கலக்கி அப்புறம் தான் நான் வந்து அவனை வந்து போதனை என்னது கீதை உபதேசம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த நோக்கத்துல அவர் வந்து கரெக்டா நடுவில் போய் நிறுத்துறாரு. எங்க அவருடைய தாத்தா இருக்கார், அவருடைய ஆசிரியர் இருக்கார், இவெல்லாம் நல்ல க்ளோஸ், இவருக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கு, அர்ஜுனனுக்கு க்ளோஸா இருக்கிறவங்க எல்லாம் முன்னாடி போய் நிறுத்துறான் அந்த தேரை. அவன் போய் கலங்கிட்டான். யாரு, அர்ஜுனன் பிகேம் வெரி ஷேட்டர்ட். என்னது ரொம்ப மனசளவுல ரொம்ப கலங்கிட்டான். இவங்களெல்லாம் கொன்னு எனக்கு ராஜ்யம் வேணுமா, நான் இவளெல்லாம் கொன்னு அது மாதிரி எனக்கு ஏதாவது சுகம் கிடைக்குதா, அந்த சுகமே எனக்கு வேண்டாம். அந்த மாதிரி மனக்கலக்கத்துக்கு போயிட்டு, ஆனா என்னது முதுக காட்டின்னு ஓடல. சொல்றான் முடியாது முடியாது சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றான், இன்னைக்கு ஒரு இது 11 இது ஸ்லோகத்துக்கு முன்னாடி வரும், கார்பண்ய தோஷம் அப்படின்னா இது, நான் உன்னுடைய சிஷ்யன், என்னை வந்து நீ ஏத்துக்கோ, எனக்கு சொல்லி கொடு அப்படின்னு. நம்மளும் அந்த மாதிரிதான் இருக்கணும். ஏதோ ப்ராப்ளம் வரும் நமக்கு லைஃப்ல, ஓடி போய் எனக்கு வேண்டவே வேண்டாம் இந்த ப்ராப்ளம். எக்ஸாம் வரும், சில பேர் ஸ்டூடெண்ட் நம்ம கிளாஸ்ல யார் இருக்காங்க தெரியாது, ஸ்டூடெண்ட் லைஃப்ல இருந்தோம்னாக்கா, அப்பா எக்ஸாம், இந்த எக்ஸாம்லாம் என்னால எழுத முடியாதுப்பா, இது நாள் நெருங்கி நெருங்கி வரும்போது பயம் வந்துடும். வேண்டாம் வேண்டாம், இந்த வருஷம் நான் ஸ்கிப் பண்றேன், அடுத்த வருஷம் ட்ரை பண்றேன். நோ, யூ ஷுட் ஃபேஸ் இட். என்ன ஒரு பயமும் இருக்கக்கூடாது லைஃப்ல, பகவான் இருக்கார். அந்த ஒரு எப்பவுமே லைஃப்ல என்ன இருக்கணும், பகவான் இருக்காருங்கிற நம்பிக்கையோட நம்ம வந்து, ஆனா முயற்சி எடுக்காம இருக்கக்கூடாது. நம்ம முயற்சி எடுக்கணும், பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். முயற்சி எடுக்கணும், பகவானையும் நம்பணும், பகவானுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் பண்ணணும், ஸ்லோகம் எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணும்போது என்ன, பகவான் நம்மள அவருடைய ப்ரொடெக்ஷன் வச்சுப்பார். கண்டிப்பா நம்மளை வந்து சக்சஸா பண்ணிடுவார். சோ வந்து அர்ஜுனன் நேத்தி படைகளை பார்க்கிறார், குழம்பி போறார். போரிடாததற்கு அர்ஜுனன் கூறும் காரணங்கள், நிறைய விஷயங்கள் சொல்றான். நல்ல விதமா தான் சொல்றான், நல்ல குணங்கள் தான் அதெல்லாமே. ஒரு கம்பேஷனேட், ஒரு கருணை உள்ளம் படைத்தவர், அது நல்லதுதான். ஆனா எங்க கருணை உள்ளம் இருக்கணும், எப்போ இருக்கணும், அது வந்து தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் தான் நேற்று இருந்தது. அர்ஜுனன் என்ன நம்மள மாதிரி ஒரு பாமர மக்கள், ஒரு சாதாரண மனிதன் தான் அர்ஜுனன். அவன் அந்த மாதிரி இருந்து கேட்கறான், அவனுக்கு ரொம்ப குழம்பி போறான். இன்னையில இருந்து பகவான் வந்து இல்ல, நீ நினைக்கிற மாதிரி கிடையாதுன்னு சொல்லி கொடுக்க போறான். சோ 5 காரணங்கள் அர்ஜுனன் போராட விரும்பவில்லை. என்னெல்லாம் இருந்தது நேற்றுக்கு பார்த்தோம். 1.28 இரக்க குணம். எஸ், எல்லா உயிரிடத்திலும் நம்ம வந்து இரக்க குணமோட இருக்கணும். நான் கொன்னுடுறேன், எல்லாரையும் அழிஞ்சு போனா எனக்கு என்ன, எனக்கு எல்லாம் கிடைக்கணும், அந்த மாதிரி எண்ணெல்லாம் தெய்வீக குணமா இருக்காது. அந்த மாதிரி யாரும் இருக்கவும் கூடாது. மோஸ்ட்லி இருக்க மாட்டோம். யார் ஆன்மீகத்துல வந்திருக்காங்களோ அவங்களுக்கு அந்த எண்ணமே இருக்காது. எப்பவுமே எல்லாரும் வாழணும், நம்மளும் வாழணும், அவங்களும் அவங்களும் வாழணும், அந்த எண்ணம் தான் இருக்கும். அப்புறம் இன்பமின்மை, அவளெல்லாம் கொன்னு எனக்கு என்ன இன்பம், ஆனா அவ இப்ப இறந்து போயிட்டாங்களே, துக்கத்துல தான் இருப்பேனே தவிர எனக்கு அதனால ஒரு ராஜ்யம் கிடைச்சதுங்கிற இன்பம் எல்லாம் இருக்காது அப்படிங்கிறார். அப்புறம் பாவ செயல், ஒரு சின்ன ஒரு ஒரு என்னது ஒரு எறும்ப கொல்லக்கூடாது, அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஒரு பெரிய மனிதனையே நான் கொன்னுடுவேனே, அது எவ்வளவு பெரிய பாவ செயல் அப்படிங்கும். அப்புறம் குடும்ப பாரம்பரியம்,
அந்த குடும்பத்துல வந்து அந்த ஒரு ஆளு இதுல போர்க்காலத்துல இறந்து போயிட்டான்னா அந்த வீட்டுல ஒரு அப்பா இல்லாம ஆயிடும். இல்ல தாத்தா வந்திருக்கான்னா இந்த தாத்தா இல்லாத ஒரு குடும்பம் ஆயிடும். தாத்தானா என்ன அர்த்தம்னா பெரியவர். ஒரு வீட்டுல ஒரு மூத்தவர் இருந்ததுனாக்கா அது அந்த ஒரு அழகுதான். நம்மளே பார்க்கலாம் ஒரு ஒரு கூட்டுக்கு ஒரு என்னது இந்த இல்லையா ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாம் பார்க்கலாம். அவங்க எவ்வளவு எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. ஒரு சேட்னஸே இருக்காது. யாரோ ஒருத்தருக்கு வந்து சரியில்லை அப்படின்னா பெரியவா யாரோ இருப்பா, ஏ டோன்ட் வரி, நான் இருக்கேன். இல்ல ஒரு அண்ணா தம்பி இருக்கா, தம்பியோட பிசினஸ் சரியில்லைன்னா அண்ணா என்ன சொல்லுவான், ஏ அதெல்லாம் சரிப்பா, நான் இருக்கேன் உனக்கு, தைரியமா நீ பண்ணு அப்படின்னு. அப்ப எல்லாரும் ஒண்ணுக்கு ஒரு சேடு வந்ததுனால ஒரு துக்கம் வந்தாலும் இன்னொருத்தருப்போம் எடுத்து சொல்லி டோன்ட் பாதர் அந்த மாதிரி. சோ கூட்டு குடும்பத்துல வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் யாராவது போயிட்டாங்கன்னா யார் இருப்பா எடுத்து சொல்றதுக்கு. அப்படியெல்லாம் எண்ணி பாக்குறான். எதிரணியில யாராவது இறந்து போனா எவ்வளவு பெரிய துக்கம், அவங்க குடும்பம் எப்படி நசிச்சு போயிடும் அப்படியெல்லாம் நினைக்கிறான். அப்ப அர்ஜுனன் இஸ் அ குட் பாய் இல்லையா, பேசிக்கலி நல்ல எண்ணம் உள்ளவன் தான். ஆனா எந்த இடத்துல எப்படி நம்ம நினைக்கிறோம் இதேதான் நம்ம லைஃப்லயும் வரும். அப்ப நம்ம லைஃப்லயும் என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும், எப்படியெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணோம், அதுதான் இது வந்து லைஃப் மேனுவல். பகவத்கீதாங்கிறது கிருஷ்ணன் அர்ஜுனா அவ குடும்பத்துல என்ன நடந்தது பண்ணினா நம்ம ஸ்டோரி கேட்க வந்திருக்கோம். இல்ல இல்ல, நம்ம லைஃப்ல அவங்களோட லைஃப்ல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும். ஒரு ஒரு ஸ்லோகம் வில் டெல் அஸ். அந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன எடுத்துக்கணும், நம்ம லைஃப்ல அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதுதான் நம்ம வந்து படிக்கணும். இருமனம் அப்படின்னா என்னது? இருமனம்னா டபுள் இது மைண்ட். நான் வந்து சண்டை போட்டேன்னா எதர் ஐ வில் பி அலைவ், இல்ல நான் வந்து நான் வந்து உயிரோட இருப்பேன், இல்லாட்டா நான் செத்து போயிடுவேன். கரெக்ட் தானே? உயிரோட இருந்ததுனாக்கா எனக்கு ராஜ்யம் கிடைக்கும், செத்து போனேன்னா எனக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஆனா என்னப்பா இதெல்லாம் நான் பண்ணணுமா? பண்ணாம இருந்ததுனாக்கா இப்படிலாம் சேஃப் ஆயிடுமே, எனக்கு வேண்டாம் அந்த ராஜ்யம், ராஜ்யமும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம். அவங்க கொடுக்கலையா போட்டும் போ, அவங்களுக்கு அவ்வளவுதான் அறிவுன்னு விட்டு விடலாமா? இல்ல நம்ம ரைட்டுக்கு நம்ம போரிடணும், என்னுடைய ரைட், இட் இஸ் மை ரைட், நான் வந்து அதை பண்ணி காட்டணும். அந்த மாதிரி எனக்கு அவரே இருமனத்துல இருக்கான். இஸ் கன்ஃபியூஸ், என்ன பண்ணும் தெரியாம குழம்பிக்கா. இது இந்த ஸ்லோகம் இப்போ வரும் 2.6 ஆகும். ஓகே, இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அர்ஜுனனே 5 கேள்விகள் கேட்கறான். ஒரு ஒரு சாப்டர்ல வரும். அர்ஜுனன் will keep asking questions. அவருக்கு நிறைய கொஸ்டின் ஏன் வரும், அதனால தான் உங்ககிட்டயே நான் கேட்கறேன். ஏதாவது உங்களுக்கு மனசுல புரியல அந்த மாதிரி இருந்தா கேளுங்க அப்படின்னு. ஸ்டூடெண்ட் லைஃப்ல இந்த மாதிரி இருக்கும், நிறைய விஷயங்கள் புரியாது. அப்ப கிருஷ்ணர்ட்ட கேள்வி கேட்கிறார், கிருஷ்ணனும் அதுக்கு பதில் சொல்லுவார். அப்புறம் ஆன்மாவை பற்றிய அறிவு இன்னைக்குதான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆத்மான்னு ஒரு இது இருக்கு. நம்ம இப்போ உடல் பாக்குறோம் இல்லையா, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆத்மான்னு ஒரு there is a thing called ஆத்மா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்குதான் பார்க்க போறோம். அப்புறம் ஞான யோகம், புத்தி யோகம், சாங்கிய யோகம் என்றால் என்ன, அப்புறம் ஸ்திததீர் முனிங்கிறவர் யார், அவர் எப்படி இருப்பார், எப்படி நடப்பார், இந்த மாதிரி எல்லாம் ஸ்லோகத்துல வரும், எல்லாம் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. சாங்கிய யோக அத த்விதீயோ அத்தியாய. அத்தனை இப்போ இரண்டாவது அத்தியாயம் பார்க்க போறோம். த்விதீயோன்னு என்னது, இரண்டாவது. எஸ், இப்போ யார் ஸ்லோகம் படிக்கிறாள், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது படிக்கிறாள்னா படிக்கலாம். யாருக்காவது தெரியும், எனக்கு தெரியாது இல்லையா, நீங்களாம் வேற எங்க படிச்சு வந்திருக்கலாம், இல்ல இதுக்கு முன்னாடியும் கிளாஸ் பண்ணிருக்கலாம், இல்ல பகவத்கீதாவே படிச்சுட்டு வந்திருக்கனாலும் நீங்க திஸ் இஸ் யுவர் பிளாட்ஃபார்ம், உங்களுடைய கிளாஸ். நீங்க ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க பண்ணினா சரி. இல்ல உங்களுக்கு தெரியலன்னா நாங்க இருக்கவே இருக்கோம், வி கேன் ஹெல்ப். உங்களுக்கு முடியலன்னா சீனியர் யாராவது இருக்காங்களா? இல்ல. ஓகே, அப்போ அட்மின்ஸ் சுனந்தா மாதாஜி சரியா எடுத்தவங்க இது சுனந்தா மாதாஜி இருக்கேளா? ஓகே, கேஷவ் இருக்கியம்மா? எஸ் இதுலயே டைம் மாதாஜி. போயிடும் எனக்கு, இருக்கியா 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 கேட்கறதுல. எஸ் மாதாஜி. நெக்ஸ்ட் டைம்ல கேட்க மாட்டேன், யாரோ ஹேண்ட் ரைஸ் பண்ணாதான் நான் சொல்லுவேன். ஓகே, அன்னெசரி ஐம் வேஸ்டிங் டைம். எஸ் மாதாஜி. कार्पण्यदोषो बहतः स्वभावः पृच्छामि त्वां धर्मसम्मूढचेताः यश्रेष्यान्निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्ते अहं शातिमां त्वां प्रपन्नम्. இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. ஏன்னா நம்ம இம்பார்ட்டன் தான் பாக்குறோம். 2.1 2.2 எல்லாம் பார்க்கவே இல்லை, கரெக்டா டைரக்டா 2.7க்கு வந்துட்டோம், 2.7க்கு வந்துட்டோம். அதுலதான் என்ன இம்பார்ட்டன்ட். சிஷ்ய, சிஷ்யனா என்னது, நான் வந்து உன்னுடைய டிசைபிள் அப்படின்னா நான் ஸ்டூடெண்ட். உங்களுடைய அகம்னா நான், நான் உங்களுடைய ஸ்டூடெண்ட், எனக்கு நீங்க நல்லதை சொல்லி கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து இது அத்தை பிள்ளைதான், இவருடைய சொந்தம் தான் இல்லையா. இருந்தாலும் தெரியும், அவர் கடவுள் தெரியும், கடவுள் சொன்னா நம்ம கேட்டுக்கலாம், நல்ல விஷயம் தான் நம்ம கிட்ட சொல்லுவார் சொல்லிட்டு அந்த ஒரு நம்பிக்கை. அப்ப அதனால என்ன சொல்றேன், ரொம்ப குழம்பி போயிருக்கேன், எனக்கு சண்டே போட வேண்டாம் தான் இருக்கு. இருந்தாலும் கிருஷ்ணா, நான் உங்களுடைய ஸ்டூடெண்ட், எனக்கு வந்து எல்லாம் அருள் கூறுங்க, எனக்கு நான் என்ன பண்ணணும், எனக்கு எது நன்மை பயக்குமோ அதை சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படிங்கிறேன். சோ இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால், இங்க கருமினா என்னது, நம்ம நார்மல் கருமினா என்ன சொல்லுவோம், பணம் யாரு செலவழிக்கிறது இல்லையா அவங்கள வந்து கருமி சொல்லுவோம் இல்லையா. இங்க கருமினா என்னதுனாக்கா இமோஷனலி இஸ் அட்டாச்ட்.
என்னுடைய சித்தப்பா, என்னுடைய பெரியப்பா, என்னுடைய மக்கள், என்னுடைய ஆசிரியர், என்னுடைய தாத்தா, அந்த ஒரு அதுவும் ஒரு வீக்னஸ் தான். நம்ம கிட்டயே பார்க்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கும். எங்கேயாவது இப்போ என்னது ஒரு லேடி ஆஃப் த ஹவுஸ் வீட்டுல ஒரு அம்மாவோ யாரோ வீட்டு வந்து நிர்வாகம்னா பாத்துக்கிறாங்கன்னா, எங்கேயோ ஒரு நாளைக்கு போயிட்டு வேணா, அச்சோ நான் போனா எங்க வீட்டுல யாரு சமைப்பா, பசங்கள்லாம் அப்புறம் பட்னியா போயிடுமே, அது போயிடுமே, யாரு துணி துவைப்பா, யாரு, எல்லா குடும்ப பாரமும் தம் தலையில இருக்கிற போல. நம்ம வரதுக்கு முன்னாடி அந்த குடும்பம் எப்படி இருந்திருக்கும்? சரி, நம்ம இறந்து போயிடுவோமே, நாளைக்கு நம்ம இறந்து போயிட்டோம்னா குடும்பம் எல்லாமே இறந்துடுவாங்களா? அப்ப எல்லாமே நான் பண்றேன்னு நினைக்க, இதெல்லாம் தான் கருமித்தனம். இதெல்லாம் என்னது ஃபால்ஸ், நமக்கு தெரிய மாட்டேங்குது. இட் இஸ் நாட். அவங்களுக்கு சொல்லி குத்தம் இல்ல. பகவத்கீதா படிக்கும் போது தான் தெரியும், ஓ அப்படியா, கரெக்ட் இல்ல. நான் இல்லாம இருந்தாலும் எல்லாம் ஓடும், நல்லாவே ஓடும். இன்ஃபேக்ட் அவங்க பாட்டுக்கு ஆர்டர் பண்ணி இந்த என்னது ஸ்விக்கி பிக்கி இல்லைன்னா ஆர்டர் பண்ணி நல்லாவே இருப்பாங்க. அம்மா இன்னும் போகலையாம்மா, இன்னும் நான் எவ்ரி வீக் வேணா போயிட்டு வாமா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு வாங்க, உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்க, நாங்களாம் நிம்மதியா இருப்போம் அப்படின்னு வேணா சொல்ல ஆரம்பிச்சிருவா. ஆனா இதெல்லாம் தான் கருமித்தனம். நமக்கு அது தெரியாம நம்ம வந்து அந்த கருமித்தனத்துல இருப்போம். அதே போல இன்னும் அர்ஜுனன் என்னது, என்னுடைய தாத்தா அவரு இறந்து போயிடுவாரே, என்னுடைய ஆசிரியர் இறந்து போயிடுவாரே, என்னுடைய கசின்ஸ் எல்லாம் நிக்கிறாங்க, அவங்களாம் எனக்கு அந்த கருமித்தனமான இருக்கு. நான் அந்த மாதிரி பலவீனம், அதெல்லாம் ஒரு பலவீனம் தான், அதுல பெருமை அடிச்சுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சோ இதெல்லாம் கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகள் எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறேன். பகவானே, உங்களுக்கு கிருஷ்ணா உன்னை வேண்டிக் கொள்கிறேன், எனக்கு எது நன்மை பயக்குமோ அதை சொல்லுங்க, நிச்சயமாக எனக்கு எது நல்லதோ அதை சொல்லுங்க. இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான் சரணடைந்து விட்டேன். இப்ப நீங்க சொல்றதை நான் கண்டிப்பா கேட்டுப்பேன். அப்படி அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இப்படிதான் இருக்கணும். ஒரு ஹம்புலா நம்ம வந்து சரணடைந்து நம்ம வந்து கேட்கணும். யாராவது ஆசிரியரா இருக்கணும், இல்ல நம்ம வீட்லயே ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா என்ன பண்ணும், அப்பாட்ட கேட்டுடலாம். அப்பா எல்லாம் ஞானி, நல்ல விஷயம், அவர்லாம் பார்த்திருக்காரு. அப்பா எனக்கு ஒன்றும் புரியலப்பா, சொல்லுங்கப்பா, என்ன நீங்க என்ன சொல்றாலும் நான் கேட்கறேன், ஏன்னா நீங்க எனக்கு சொல்றதெல்லாம் நல்லதுக்கு தான் சொல்லுவீங்க அப்படி. அப்பாவோ தாத்தாவோ யாரோ நம்ம வீட்டுல இருப்பாங்க, இல்ல யாரோ ஃப்ரெண்ட் இருப்பான், யாரோ somebody will be there in our life whom we will be, நம்ம அவங்கள மதிச்சு அவங்க என்ன சொல்றாங்க கேட்டுக்கலாம். அப்படின்னா குழம்பி போயிட்டோம், நம்ம குழம்பி போனதுனால அந்த ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம கேட்கணும். இல்லாதுக்கு என்னது, சில பேர் என்ன பண்றாங்க, குழம்பி போயிட்டேன் இப்போ, குதிச்சுட்டேன், தூக்க போட்டுட்டேன், இதெல்லாம் எண்டே கிடையாது. அதுதான் ஃபூலிஷ்னஸ். அதனாலதான் பகவத்கீதை எல்லாரும் படிக்கணும்னா, லைஃப்ல நிறைய யாருக்கு தான் ரொம்ப சுகமா இருக்கான், அம்பானி இருக்கான், டாட்டா இருக்கான், அவனுக்கு எல்லாம் ப்ராப்ளம் இல்லையான்னு. நமக்கு 100 ரூபாய்க்கு ப்ராப்ளம்னா அவனுக்கு லட்ச கோடி கணக்குல ப்ராப்ளம், கோடி ஒரு ரூபாய்க்கு ப்ராப்ளம் இருக்கும். அப்ப எல்லாருமே இறந்து போயிட்டு தான் இருக்கணும். அதெல்லாம் இறந்து போறதெல்லாம் சொல்யூஷன் கிடையாது. எப்படி வாழணும், பகவத்கீதா என்னது, எப்படி வாழணும் தான் கத்து கொடுக்கறது. சோ நம்ம வந்து எப்படி வாழணும், யாரை அணுகணும், யாரு அதை தேர்ச்சி பெற்றிருக்காங்களோ, நமக்கு மனசு நிறைய விஷயத்துல ஒடிஞ்சு போகும். அப்போ நம்ம வந்து அதே போல யாருக்கு அதை நாலேஜ் இருக்கோ அவங்க கிட்ட போய் கேட்கணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க, எனக்கு ரொம்ப நான் வந்து மோசமா நிலையில இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். இதுல இருந்து நம்ம இந்த பாடம் படிக்கிறோம் 2.7. இந்த நம்ம ஹம்புலா ஒரு தாழ்மையா நம்ம வந்து ஒருத்தரை அணுகி நம்ம வந்து நம்ம விஷயங்களை சொல்லி கேட்கணும், எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. சோ நெருக்கடியை சமாளித்தல் 1லேருந்து 10 வரைக்கும் அதேதான். என்னது, கடினமான காலங்களில் நீங்கள் கைவிடலாம், என்னது அந்த வேலையை வந்து கைவிட்டுடலாம், வேண்டாம் இது நமக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு விடலாம், இல்லை, அல்லது அதிக சக்தியை அணுகலாம். நம்மளை விட யாராவது தேர்ச்சி பெற்றிருக்காங்களா அவங்க கிட்ட கேட்கலாம், இதுல என்ன ஐடியா தான் இருக்கா, எப்படி ஒரு பிசினஸ் லாஸ் ஆயிடுது, என்னடப்பா நான் ஆன மட்டும் எல்லாம் பண்ணி பாக்குறேன், ஒன்னும் வித்து போக மாட்டேங்கிறது, இன்னும் சம் ப்ராப்ளம். சரி, அதே பிசினஸ்ல வேற ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட கேட்டு பார்க்கலாம், நீ எப்படி மேனேஜ் பண்றப்பா, எனக்கு ஒன்னும் வர மாட்டேங்கிறது, நான் ஏதோ ஐடியா கொடுப்போம். கொடுக்குற மாதிரி இருக்கிற ஆள்கிட்ட தான் போனோம். ஆனா அந்த மாதிரி போனா என்னது, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சு விடும், ஓ இப்படியா, ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலாம். அர்ஜுனா என்ன பண்ணினார், என்ன செய்தார், அவர் மிக உயர்ந்த சக்தியை அணுகினார். வெரி லக்கி. அர்ஜுனா ரொம்ப லக்கியா இருந்ததுனால கடவுளே அவன் கூடயே இருந்திருக்கு இல்லையா. சோ அவர் வந்து அர்ஜுனா என்ன பண்ணா, கடவுள்கிட்டயே போய் கட்டிருக்கான். கடவுளோட there is no second thought at all இல்லையா. பகவான் சொல்றது வேத வாக்கு மாதிரி. சோ அவர் வந்து அந்த மாதிரி நல்ல ஹம்பிளா இருக்கும். அது நம்மளும் அந்த மாதிரி படிக்கணும். நமக்கு ஒண்ணு கடவுள் தான் எங்க கூட இல்லையே அப்படின்னாக்கா, கடவுள் கடவுள் ரூபத்துல யாராவது வருவாங்க நம்ம லைஃப்ல, அவங்களே அணுகணும். சோ எது உண்மையான அடையாளம், பகவான் எனது உண்மையான அடையாளம் கிருஷ்ணர் வேற யார் அப்படின்னு. இப்ப ஒரு மரம், இப்ப நம்ம மரத்தை வந்து தூரக்கே கிட்டக்கு வரா போல பாக்குறோம், அப்படி இல்ல, நம்ம கிட்டக்க போறோம்னு அர்த்தம். நம்ம பக்கத்துல போறோம், தூரக்கேந்து பார்க்கும்போது அது ரொம்ப குட்டி மரமா இவ்வளவுதான் சின்னதா இருக்கிற போல இருக்கும். பக்கம் போக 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 பார்த்தா அது பெரிய ஆலமரம், என்ன அவ்வளவு மாதிரி பெருசா இருக்கும். தூரக்கேன்னு பார்த்தா ஒரு பச்சை பச்சை கலர் ஒரு மரம் சின்னதா அப்படி இருக்கும். நடந்து போய் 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 பக்கத்துல போச்சுன்னா என்ன தெரியறது, கிளைகள் தெரியறது, இலைகள் தெரியறது, கனி தெரியறது, காய்கள் தெரியறது, ஒரு பேரட், ஒரு கிளி உட்கார்ந்துட்டு இருக்கு, பச்சை கிளி அதுவும் உட்கார்ந்துட்டு இருக்கு, பச்சை கலர் மாங்காய் அதை சாப்பிட்டு இருக்கு, எல்லாம் பக்கத்துல போனாதான் தெரியறது இதெல்லாம். அதுல இருந்து என்ன தெரியறது, நம்ம கண்ணு
நான் பார்த்தேன் வாதாடுவாங்க, நான் பார்த்தேன் அதுதான் சரி அப்படின்னு. அரே நீ ஒரு ஆங்கிள் பார்த்திருப்ப, தூரக்கேந்து பார்த்திருப்ப, உனக்கு தெரிஞ்சிருக்காது. நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன், நான் வேற ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தேன், நான் அதை பார்த்தேன் அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி ஒரு ஒரு இதுல ஆங்கிள் இருந்து பாக்குறவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தெரியும். அப்ப அதை நம்பணும் நம்ம. இப்ப என்னது, இந்த மாதிரி கண்ணு இருக்கும் போதே நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாம் சரியா நான் பாக்குறதெல்லாம் நிஜம் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. நமது பார்வை சரியானதா, தூரக்கேந்து பார்த்தா ஒண்ணு தெரியாது, இந்த ஆங்கிள் பார்த்தா கிளி தெரியாது. ஏன்னா அது ஒரு கிளை மறைத்திருக்கும். வேறொருத்தன் அந்த பக்கம் இருக்கிறான், இல்லப்பா கிளி இருக்கு, இல்லையே நான் பாக்குறேன் நீ கிளி இல்லையே, இருக்குப்பான்னு அவன் வாதாடுவான், நம்ம இல்லைன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல போய் பார்த்தாதான் தெரியும் அந்த ஒரு இது கிளி தெரியறது அவனுக்கு, அவனும் சொல்றது பொய் இல்லைன்னு. சோ நம்ம கண்ணு இருக்கும்போது நமக்கு அந்த கண்ணு பார்வை சரியானதா, இல்லை. காது இருக்கு, காதால கேட்கிறோம், அடுத்த ரூம்ல இருந்து பேசினா நமக்கு கேட்காது. அப்ப காது சரியா இருக்கா, இல்லை. இப்ப நம்ம புலன்கள் எல்லாமே அந்த மாதிரிதான். ஒன்னும் சரியான புலன்கள் கிடையாது, 100% அக்யூரசி கிடையாது. சோ இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ கிருஷ்ணர் என்பவர் அப்போ கிருஷ்ணரை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி புரிஞ்சுக்கலாம், அது இன்னும் இது முடிச்சுட்டு அது பார்க்கலாம். இதே போல ஒரு கண்ணாடியில ஒரு ஆப்பிள் காட்டியிருக்காங்க. இங்க ஒரு ஆப்பிள், நிஜமான ஒரு ஆப்பிள் வச்சிருக்கா, இந்த ஒரு சைடு கடிச்சு வச்சிருக்காங்க ஒரு கட் பண்ணி. ஆனா அந்த பிரதிபிம்பத்துல என்ன தெரியறது, ஃபுல் ஆப்பிள் தெரியறது. இந்த பிரதிபிம்பத்தை மாத்திரம் பார்த்துட்டு ஒருத்தன் சொல்லுவாங்க நான் ஃபுல் ஆப்பிள் பார்த்தேன், இவன் சொல்றேன் இல்லையே நான் இந்த சைடும் பார்த்தேன், இந்த சைடு பார்த்தா கட் பண்ண ஆப்பிள் தெரியறது அப்படின்னு. சோ கண்ணோட்டம் வேறு வேற டிஃப்ரெண்டா இருக்கும். வேற வேற ஆங்கிள் இருந்து நம்ம பார்க்கணும், வேற வேற சிந்திச்சு பார்க்கும்போது டிஃப்ரெண்டா தெரியும். சோ நம் பார்வை பூர்ணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நாம் நம்புகிறோம், அவ்வளவுதான். பட் அதெல்லாம் நம்புறது எல்லாமே நிஜமா கிடையாது. ஸோ வி ஹவ் டு அக்செப்ட். வேற யாராவது சொன்னாலும் அதையும் நம்ம ஏற்றுக்கணும். இப்போ கிருஷ்ணரை எப்படி நம்பலாம், கிருஷ்ணர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நம்பலாம்? சில பேர் ஒளி வடிவமா, இப்போ நம்ம இப்போ இந்த வெளிச்சம் வருது இல்லையா, வெளிச்சம் வருதுன்னா என்னது, நம்ம பூமி இப்படியே சுத்துறது இல்லையா, பூமி தானே சுத்துறது, சூரியன் அங்கேதான் இருக்கார். நம்ம பூமி இப்படி இருந்தது, இங்க சூரியன், இங்க பூமி இப்படி இருந்தது, இப்படி சுத்தி சுத்தி இது 5 மணி ஆயிடுச்சு, 6 மணி, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதோட வெளிச்சம், சூரிய வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கருத்துல படும்போது என்னது வெளிச்சம் வருது. அப்புறம் இப்படி வரும்போது சரியா சூரிய வெளிச்சம் வரும், கண்ணு கூசும், அப்புறம் 12 மணி ஆகும், ஒரே சூடு, அந்த மாதிரி வரும். இந்த ஒளி வடிவமே நம்ம என்ன பண்றோம், பகவானா நினைக்கிறோம். பகவானோட ஒளிதான் அது, பகவானோட உடம்புல இருந்து வர ஒளிதான். இட் இஸ் நாட் லைட்டு எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கிடையாது, பகவானே இருக்கிற. இப்ப நம்ம கிட்ட இருந்து என்ன வருது, ஒளி வருதா, நான் ஒண்ணும் கிடையாது. நம்ம இருட்டு ரூம்ல போனா நம்ம இருக்கோமா இல்லையானே தெரியாது. நம்ம கிட்ட ஒளி கிடையாது, நம்ம அர்த்லயும் ஒளி கிடையாது. சோ என்னது, பகவான் அப்படி இல்லை, பகவான்கிட்டே ஒரு ஒளி வரும். அதுதான் பிரம்மன் அப்படிங்கிறாங்க. சோ பிரம்மன் பிளாட்ஃபார்ம். அப்ப என்னதான் நம்ம வீட்டுல விளக்கெல்லாம் எதுக்கு ஏத்துறோம், பகவான் இன்வைட் பண்றதுக்கு தான் இல்லையா. விளக்கு ஏத்தியாச்சுன்னா இப்படி ஒரு நமஸ்காரம் பண்ணி ஏதோ ஸ்லோகம் தெரிஞ்சா சொல்றோம், எல்லாம் பண்றோம். அந்த ஒளியையே நம்ம கடவுளா எண்ணணும். அதுதான் அப்போ ஒளி வடிவமா பகவானை நம்புறாங்க. அதுக்கு என்னது சொல்றாங்க, பிரம்மன் அப்படின்னு பேரு. சோ கடவுளை புரிந்து கொள்வதற்கான 3 நிலைகள் என்னது, ஒன்று பிரம்மன், அப்புறம் என்னது பரமாத்மா. இரண்டாவது நிலையம் நம்ம என்ன நினைக்கலாம், 4 கை ரூபத்துல நம்ம கடவுளை இது பண்ணி பார்க்கலாம், விஷுவலைஸ் பண்ணி பார்க்கலாம். நிறைய போட்டோல எல்லாம் கூட இருக்கும் இல்லையா, 4 கை ரூபம். அவர் எங்க இருக்கார், அவருக்கு என்ன பேரு, பரமாத்மா. அவர் எங்க இருக்கார், எல்லாருடைய ஹிருதயத்துல இருக்கார், எல்லாருடைய ஆட்டுக்குள்ள பரமாத்மா இருக்கார். நம்மளும் இருக்கும், ஜீவாவும் இருக்கு, பரமாத்மாவும் இருக்கார். சோ இது பரமாத்மாவா, 4 கை ரூபமா பகவானே. என்னது, யூ கேன் விஷுவலைஸ் பகவான் ஆஸ் 4 ஹேண்டட் ஃபார்ம். அவருக்கு என்ன பேரு, பரமாத்மா. அடுத்தது என்று 3வது நிலை என்னது, பகவான் நம்மள மாதிரியே கண்கள், மூக்கு, காது, கை எல்லாம் நம்மள மாதிரியே இருக்கும். சோ இந்த மாதிரி புரிந்து கொள்றது ஒரு ஒரு நிலைதான், பகவானை புரிஞ்சு கொள்ற ஒரு நிலை. எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்கிறாங்க, இல்ல இதெல்லாம் தான் நமக்கு தெரியும், இங்க வந்தாதான் தெரியறது. நம்மளாம் ஒரே கிருஷ்ணர்னா புல்லாங்குழல் வச்சிருக்கிற கிருஷ்ணன் அப்படின்னு இருக்காங்க. சில பேர் எடுத்துக்க மாட்டாங்க, இதெல்லாம் இந்த இது கிடையாது, 4 கை ரூபத்துல இருக்கிற அந்த மாதிரி ஒரு பரமாத்மா ரூபத்துல இருந்ததான் நான் பகவான் நினைச்சு வழிபடுவேன். சில பேர் அதையும் நினைக்க மாட்டாங்க, சார் பகவானுக்கு எல்லாம் ரூபம் எல்லாம் கிடையாது, அரூப ரூபமா தான் பகவான் இருப்பார், பகவானுக்கு என்ன ஒரு ரூபம் கொடுக்க முடியுமா, அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார், அவருக்கு ஒரு ரூபம் கிடையாது. அந்த மாதிரி அத்வைத்தி பிரின்சிபல் அந்த மாதிரி எல்லாம் நம்ம இனிமே போக போக படிக்கலாம். அந்த மாதிரி நம்பிக்கை வச்சுக்கிறவங்க இருக்காங்க. எப்படி நம்பிக்கை வச்சாலும் பகவான் தான் அது பரமாத்மா ரூபத்துல இருக்கட்டும், பிரம்மன் ரூபத்துல இருக்கட்டும், இல்லை பகவான் ரூபத்துல இருந்தாலும் அவர் கடவுள் தான். வேற வேற விதமா நம்ம என்றோம், அவ்வளவுதான். நம்ம வீட்லயே பார்க்கணும் இல்லையா, நம்ம அப்பாவை அப்பா கூப்பிடும், அவங்க அம்மா இருந்தா என்ன கூப்பிடுவோம், அப்பான்னு கூப்பிடுவாங்களா, இல்ல மகனே வா அப்படின்பா. ஒரு மனைவி இருந்தா என்ன சொல்லுவா, மகனே சொல்ல மாட்டா, அப்பான்னு சொல்ல மாட்டா, அவ வேற ஒரு விதமா சொல்லுவா, வாங்க இங்க வாங்க அப்படின்னு சொல்லுவா. சோ ஒரு தம்பிக்காரன் வந்தா அண்ணா வாங்க அப்படின்பா. சோ அண்ணா, அந்த தம்பிக்கு ஒரு அண்ணாவை கண்ணுக்கு தெரியும், அந்த ஒரு அம்மாக்கு அம்மா அப்பாவுக்கு ஒரு பிள்ளையா கண்ணுக்கு தெரியும், நமக்கு அப்பாவா கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரே ஆளுக்கு நம்ம டிஃப்ரெண்ட் பேர் கொடுக்குற போல கடவுளை 3 விதமா நம்ம வி கேன் ரியலைஸ். பட் ஆக்சுவல் பகவான் கர்வர் யார், யாரை பகவான் சொல்லலாம்,
இப்பெல்லாம் இந்த போலி மனிதன்லாம் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் காவி உடை உடுத்தினா பகவான் சொல்ல முடியுமா? அவங்க சொல்லுவாங்க நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. கலி, அதனால நான் தான் கலி பகவான் என்னெல்லாமோ எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நிறைய இப்போ அம்மாசன் என்னது இப்ப அப்புறம் என்னது அம்மா, அப்புறம் எல்லாம் பேர் வருது, பாபா, இப்படி எல்லாம் வரும். அவங்களை எல்லாம் கடவுளா நினைக்க கூடாது. ஏன்னா கடவுள்ங்கிறவர் யாரு? இங்க கொடுத்திருக்கு இதுல விஷ்ணு புராணம். நம்ம எது சொன்னாலும் there will be ஒரு ஆத்தென்டிக் இது இருக்கும். என்னது எந்த புராணத்துல இருந்து எடுத்துதான் நம்ம சொல்ல முடியும். சோ விஷ்ணு புராணத்துல கொடுத்திருக்கு என்னது, பகவான் என்ற சம்ஸ்கிருத வார்த்தையை வியாசதேவரின் தந்தையான பராசர முனி விளக்கினார். உச்சநிலை ஆளுமையான யார் ஒருவரிடம் யாரு ஹையஸ்ட் டாப் மோஸ்ட்ல இருப்பாங்களோ அவர்களுக்கு என்ன இருக்கணும்? அனைத்து செல்வங்களும் இருக்கணும். டாடா பிர்லா எல்லாம் போச்சு, அவங்க கிட்ட எல்லாம் இருக்கிறதுலாம் ஒரு துளிதான். அவங்களே எல்லாம் கோயில் போறாங்க. அவங்களே எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க அம்பானிஸ் எல்லாம் இருக்காங்களே, அவங்களும் கோயில் போனோம். ஏன்னா கடவுள்கிட்ட தான் அவ்வளவு செல்வம் இருக்கு. இவங்க கிட்ட இருக்கு செல்வம், நம்மளை பாக்குறது அவங்க கிட்ட இருக்கு. ஆனா அவங்களே பிச்சை யார்கிட்ட கேட்கணும்? பகவான்கிட்ட தான் கேட்கணும். நல்ல பணம் கொடுப்பா, என் பிசினஸ் எல்லாம் செழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட தான் அவ்வளவு செல்வம் இருக்கு. அதே போல அனைத்து வலிமை, அனைத்து புகழ், அனைத்து அழகு, அனைத்து அறிவு அண்ட் எல்லா துறவரமும் உள்ளது. இவ்வளவு எல்லாம் இருந்தாலும் என்னது, நான் கிரேட்டு, எல்லாம் என்னுடையது பகவான் நினைக்கவே மாட்டார். அவருக்கு எல்லாம் இருக்கு, செழிப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா நமக்கு வழங்குறார். நாங்க காத்து கொடுக்குறேன், நல்லா சுவாசிச்சுட்டு நல்லா ஜம் ஜம்னு இருங்க. தண்ணியா நிறைய மழை பெய்ய வைக்கிறேன், நதிகள்லாம் ஓடுறது, உங்க ரிசர்வேர்ல எல்லாம் நிறைய தண்ணி இருக்கு, அதெல்லாம் பைப்ல வந்து உங்க வீட்டுல குழாயில வர்றது தண்ணி, குடிங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கப்பா அப்படின்னு. ஆனா இது கொடுக்கறவர் பகவான் சொல்லிட்டு நம்ம நினைக்கணும். அது நம்ம சைட்ல நம்ம நிறைய மிஸ்டேக் பண்றோம். என்னது, பகவானுக்கு வந்து ஓ இவ்வளவு எல்லாம் கொடுத்துருக்கீங்களே பகவானே, நான் ஒண்ணு நினைக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம பண்றது கிடையாது. அது இப்ப நம்மளோட எவ்வளவு மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் தெரிவிக்கிறோம். இப்ப இதுல பகவத்கீதை படிச்சாதான் ஓ அப்படியா, ஆமா இல்ல, ஆமா இல்லன்னு நமக்கு ஒரு ஒண்ணா தெரியும். சோ பகவான் கிட்ட இந்த 6 ஐஸ்வர்யங்கள் இருக்கு, அவர் எல்லாம் வழங்குறார். ஆனா அவர் வந்து பொசசிவா கிடையாது. இதெல்லாம் என்னோட இப்ப நம்ம வீட்டுல இருந்தனா என்ன சொல்லுவோம், நான் அதை வாங்கியிருக்கேன், நான் பென்சில் வாங்கியிருக்கேன், அந்த பென்சில் எல்லாம் உடைக்காம வச்சுக்கேன்னா. ஒரு பென்சில் வாங்குறதுக்கு கூட நம்ம வந்து அதுக்கு கணக்கு பார்ப்போம். ஏதோ ஒரு பொருள் வாங்கினோம்னு அந்த ஐபோன் வாங்கிட்டோம், பசங்களா நீங்களாம் தொடாதீங்கப்பா, அதெல்லாம் எவ்வளவு காஸ்ட்லி தெரியுமா, நம்ம எல்லாத்துக்கும் பொசசிவா இருக்கும். ஆனா பகவான்ல இவ்வளவு கொடுத்துட்டும் பொசசிவ்னஸே கிடையாது. அதான் வந்து துறவுரம். தன்னுடையது அப்படின்னு சொல்லி இல்லாம எல்லாருக்கும் வழங்குறார் அப்படி. சோ அவரே பகவான் என்று அழைக்கப்படுகிறார். பகவான் டெபினிஷன் இதுதான். அனைத்து செல்வம் இருக்கும், அனைத்து வலிமை, அனைத்து புகழும், அழகும், அறிவும், துறவுறவும் அவர்கிட்ட இருக்கு. யாருகிட்ட இருக்கோ அவங்கதான், அவங்களதான் கடவுள் என்று சொல்லலாம். எஸ், அடுத்தது யார் படிக்கிறாள்? படிமா. यश माताजी। देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तरप्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति। அப்ப இப்ப ஆத்மாவை பத்தி பார்க்க வரும். அது ஞான யோகம் அப்படின்னா என்னது, ஞானம் வளர்த்துறோம். இப்ப நம்ம வந்து நிறைய விஷயங்களை படித்து நம்ம நாலேஜ் வளர்த்துறோம். இனிமேதான் மெதுவா புரிஞ்சுக்கிறோம் பகவத்கீதையில என்ன சொல்லியிருக்கான்னு. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல. இப்ப நம்ம வந்து ஒரு சின்ன அம்மா வயிற்றுல பாப்பா இருந்திருக்கோம், எல்லாரும் இப்படிதான் இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் பிறந்தோம், இந்த மாதிரி இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் தவழற குழந்தை, நடக்கிற குழந்தை, ஓடுற குழந்தை, இப்படி இப்படி குச்சியை வச்சுட்டு எல்லாம் ஸ்கூல் கோயிங் பாய், காலேஜ் கோயிங் பாய், இந்த மாதிரிட்டு ஒரு அப்பா மாதிரி ஆகி, தாத்தா ஆகி, அந்த மாதிரி வயசாகி ஆகி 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 உடம்புல தெம்பெல்லாம் போய் இறந்திருக்காங்க. எவ்வளவு பேர் அந்த மாதிரி இறந்திருக்காங்க. திரும்பி உடலை பெற்று வந்திருக்காங்க. திரும்பி அம்மாவோட வயத்துல வந்து திரும்பி ஒரு உடலை எடுத்துன்னு இப்படி வந்தாங்க. சோ இது வந்து என்னது, தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல் ஆத்மா என்னது, மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகிறது. இந்த உடல்ல இருந்தேன்னா, இந்த உடல்ல எல்லாம் பாடி பார்ட்ஸ் வீக்கா எடுத்தா சரி போ வேற உடல்ல போ, ஒரு சின்ன குழந்தை உடல்ல போ, எல்லாம் ஆக்டிவா இருக்கும். அப்புறம் அந்த உடலும் வயசாகி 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 ரொம்ப முதிர்ச்சி ஆன அப்புறம் உடம்புல ஒரு தெம்பு இல்ல, காது இருந்தாலும் கேட்காது, கண்ணுக்கு பார்க்காது, நிக்க முடியாது, கால் வலிக்கிறது, முட்டு வலிக்கிறது, இந்த மாதிரி ஆயிட்டு ரொம்ப வீக்கா போனப்புறம் திரும்பி வேற உடலுக்கு மாறுறது. இந்த ஆத்மா என்ன பண்றது, ஆத்மாங்கிறது ஒண்ணு இருக்கு, அது எப்பவுமே இருக்கும். இந்த சின்ன குழந்தை வயத்துல இருக்கிற குழந்தை அந்த ஆத்மா இருந்தது, பிறந்தப்புறமும் அந்த ஆத்மா இருக்கும், அந்த குழந்தை கூடயே இருக்கும். அந்த இப்படி இருக்கும். உடம்புதான் வளர்ந்துட்டு பெருசாகி இறந்து போறதே தவிர அந்த ஆத்மா என்ன பண்றது, ஆத்மாக்கெல்லாம் இறப்பே கிடையாது, அது இருந்துட்டே இருக்கும். பாடி தான் இருக்கிறோம். அதனாலதான் நம்ம வந்து டெட் பாடி தான் சொல்றோம், டெட் ஆத்மா சொல்றது இல்லையே. பாடி இஸ் டைங் இல்லையா, டெட் பாடி. அப்புறம் இந்த ஆத்மா என்னது, வெளியில போயிடுறது. அந்த உடல்ல இருந்து, இந்த உடல்ல இருந்து வெளியில போகும்போது இந்த உடல் வந்து அப்படி இறந்த நிலையில போயிடுறது. அது என்ன பண்றது, வேறொரு உடல்ல போறது. இந்த ஆத்மா கழிவுங்க, எப்போ பிறந்தது, எப்போ இறந்தது, எப்போ வளர்ந்ததும், அதெல்லாம் வளரவும் இல்லை, இறக்கவும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. இது வந்து எப்பவுமே இருக்கும். ஆனா ஒரு உடல் மாறி ஒரு உடலுக்கு போகிறது.
ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையோர், நிதான புத்தினா என்னது? யாரு பகவத்கீதா எல்லாம் படிக்கிறாங்களோ, ரெகுலரா வராங்களோ, இது வந்து நல்லா புரிஞ்சுப்பாங்க. இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. திகைப்பதில்லைன்னா திடீர்னு இப்படி ஆயிடுது அப்படின்னா புரிஞ்சு. ஏன்னா பகவத்கீதை படிச்சுன்னா புரியும். ஆனா அழுகையெல்லாம் வராம இருக்காது. நம்ம ஒரு தாத்தா இறந்து போயிட்டோம்னா, பாட்டி இறந்து போனா அழுக வரும் இல்லையா? ஐயோ, ஏன்னா அந்த உருவம் நம்ம பார்த்து பழகிட்டோம். அதுக்குள்ள ஆத்மா எல்லாம் கண்ணுக்கு தெரியல நமக்கு. அதனால வருத்தப்படுவோம். ஆனா இன்னும் மனசுல நினைச்சுக்கணும், சரி போட்டோம், அந்த ஆத்மா ஏதோ ஒரு உடல்ல போயிருக்கும், நல்லா இருக்கட்டும், அந்த பாட்டி ஒரு நல்ல உடல்ல எடுத்து நல்ல வீட்டுல போய் ஒரு குழந்தைய பிறந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு இந்த வருஷ திதி எல்லாம் பண்றோம், எல்லாம் பண்றோம். என்னத்துக்குன்னா அவங்க இனிமே அவங்களோட அடுத்த ஜேர்னி, அடுத்த நம்மளோட கதை அதுதானே இல்லையா? நம்மளோட அந்த மாதிரிதான் வாழறோம், பெரிவாளரும், இந்த உடல் எல்லாம் வளர்றது, அப்புறம் தளர்ந்து போறது. நம்மளும் வேற ஒரு உருவம் எடுத்திருந்தா, இப்போ இந்த உருவம் எடுத்துன்னு வந்திருக்கோம்னா போன ஜென்மத்துல இறந்து போயிருப்போம். போன ஜென்மத்துல ஏதோ ஒரு உருவத்துல இருந்து இறந்து போயிருப்போம். எந்த உருவம் எடுத்திருந்தோம்னு தெரியாது. அது இப்போ இது வந்து நேச்சுரல். எல்லா உயிர்வாழிகளுக்கும் இது நடக்கப்பட்டதுதான். அப்போ தெரியாதவங்க அப்படி பிரமிச்சு யாரு போறாங்க? இதெல்லாம் தெரியாதவங்க பிரமிச்சு போறாங்க. ஆனா யாரு இது என்னது, ஞானம் உள்ளவர், நிதான புத்தியுடையவர், யாருக்கு இந்த ஞானம் இருக்கோ அவங்க திகைப்பதில்லை. ஒரு உடல் போயிடுத்து வந்து ஒரு அழுக வரும், அவ்வளவுதான். இனிமே தாத்தாவை பார்க்க முடியாது, அந்த பாட்டியை பார்க்க முடியாது, இது இருக்கும் வருத்தம். ஆனா என்ன நினைப்போம்? அந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போய்விட்டது, வேறு உடல்ல போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சமாதானமா இருக்கும். எஸ். படிப்பா. நான் யார்? அப்ப என்னது, இப்ப நமக்கு தெரிஞ்சு கொடுத்து நாம் யார் அப்படின்னு. இப்ப என்ன சொல்றோம்? ஒரு குழந்தை இருக்கு, ஜஸ்ட் ஒரு போட்டோ தான் போட்டிருக்கு. இது வந்து என்னுடைய தலைமுடி, என்னுடைய மூக்கு, என்னுடைய கண்ணு, என்னுடைய வயிறு, என்னுடைய கை கால் எல்லாம் என்னுடைய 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 சொல்றோம். ஆனா ஒரிஜினல் நான்கிறது யாரு? சொல்றதே இல்லையே. நான் பாடி, நான் தான் இந்த பாடி, நான் தான் தலைமுடி, நான் தலைமுடி, நான் கண்ணு சொல்றது இல்லையே. என்னுடைய கண்ணு, என்னுடைய மூக்கு எல்லாம் என்னுடைய சொல்லும்போது அந்த நான்கு யாரு அப்போ? அதுதான் ஆத்மா. அது வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டான். நம்ம இதுல எல்லாம் என்னது, ஸ்கூல்ல எல்லாம் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டான். நம்ம ஆபீஸ், நம்ம பௌதிக விஷயத்துல இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். ஒன்லி ஞானத்தை, இது இந்த ஞாபகம், இந்த மாதிரி இது ஆத்மீக ஞானம் எல்லாம் எங்க கிடைக்கும் நமக்கு? இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் இதெல்லாம் இதெல்லாம் கேட்டாதான் தெரியும். இந்த பாடி இஸ் மேட் அப் ஆஃப் வாட்? இந்த பாடி வந்து பஞ்சபூதங்களால உருவாக்குனதுதான் இல்லையா? அந்த ஏர், வாட்டர், இது என்னது, காற்று, நிலம், நீர், நீர் இங்க இருக்கு, ஃபயர், நெருப்பு, ஆகாயம், ஆகாயம்னா ஸ்பேஸ். இதெல்லாம் இதை வைத்துதான் நம்ம உடலே உருவாக்கி இருக்காங்க. ஆனா உள்ள இருக்கிற ஆத்மா இஸ் ஆல்வேஸ் there. இது உடல் உருவாயிருக்கு. இந்த உடல் எப்படி உருவாக்கப்பட்டதோ அப்படியே மக்கி போகும். அதனாலதான் சில பேர் வந்து இதுல புதைச்சிடுவாங்க. புதைச்சு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு பார்த்தா எல்லாம் போயிருக்கும், ஒன்லி எலும்புதான் இருக்கும். அதே போல சில பேர் எரிச்சிடுவாங்க, எரிச்ச அப்புறம் என்ன மிஞ்சும்? எலும்புதான் மிஞ்சும். எல்லாம் பாக்கி எல்லாம் போயிடும். அப்படியே அதுலயே இது என்னது, ஐக்கியமாயிடும். நம்ம 5 elements will get destroyed. அப்ப ஆத்மா எப்படி? ஆத்மாக்கு வந்து ஒரு உருவம் கிடையாது. அது சின்னதா இருக்கும். எவ்வளவு சின்னது வரும், பின்னாடி வரும், அதுல பார்க்கலாம். அது வந்து கண்ணுக்கு புலப்படாது. ஆனா அது எவ்வளவு பவர்ஃபுல். அது மாத்திரம் ஒரு பாடியில நுழைஞ்சு கொடுத்துன்னா எல்லாம் கண்ணால பார்க்கும், காதால கேட்கும், மைண்டால திங்க் பண்ணும், எல்லா வேலையும் பண்ணும். ஓடுறது என்ன, குதிக்கிறது என்ன, திங்க் பண்ணி எல்லாம் செயல்படுறது எல்லாம் அந்த ஒரு ஆத்மா இருக்கிறதுனால அது வந்து இயங்கின்னு இருக்கு. அந்த ஆத்மா மாத்திரம் வெளியில போயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்? இந்த பாடி டெட் பாடி ஆயிடும். சோ இது வந்து இந்த கன்செப்ட் புரிஞ்சுக்கணும். நம்ம உடல் வந்து இந்த பஞ்சபூதங்களால ஆனது. அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா, ஹிருதயத்துல ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாக்கு என்னைக்கும் அழிவு கிடையாது. அதுக்கெல்லாம் பர்த்டே டெத் டே எல்லாம் கிடையவே கிடையாது. இந்த உடம்புக்கு எடுத்துன்னு வந்திருக்கோம். அதுவும் என்ன, அம்மாவோட வயத்துல இருக்கும் போதே உயிரோட தான் இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் பர்த்டே எல்லாம் அப்பவே ஆரம்பிச்சிருக்கணுமே. அந்த உயிருக்கெல்லாம் விலை இல்லை. வெளியில அம்மாவோட வயத்துல வெளியில வந்தப்புறம் இந்த டேல நீ பிறந்தாய், அப்போ உனக்கு ஒரு பர்த்டே ஆச்சு. அப்புறம் அந்த ஒரு லைஃப்ல நம்ம இறந்து போயிட்டோம்னா டெத் ஆனிவர்சரி, இதுதான் இந்த டேட்ல அவன் இறந்து விட்டான். வேற ஒரு வீட்டுல நம்ம போட்டோ தொங்கின்னு இருக்கும், பிறந்த பிறந்த தேதி, இறந்த தேதி. இப்ப நம்ம இந்த ஜென்மத்துல இந்த வீட்டுல பிறந்திருக்கோம், பிறந்த தேதி தெரியும், எப்ப இறக்க போறோம்னு தெரியாது. அப்புறம் வேற ஒரு உடல் எடுத்துன்னு வேற ஒரு வீட்டுல பிறப்போம். இந்த மாதிரி நம்ம ஜேர்னி போயிட்டே இருக்கே தவிர ஆத்மா வில் நெவர் டை. ஆத்மா எப்பவும் உள்ளது. ஒரு உருவம் தான் எடுத்துன்னு வரும். அது மனித உருவமா? இல்லை. எந்த உருவம் வேணா எடுக்கும். மரம், மரம் உருவம், மிருக உருவம், ஒரு என்னது, பறவை உருவம், எந்த ஒரு புழு உருவம், எஸ், அதுவும் எடுக்கும். இப்போ ஒரே ஒரு புழு பாக்குறோம், ஒரு பூச்சி பாக்குறோம், ஐயோ இதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்குல்ல, பாவம் மாட்டின்னு இருக்கு. அந்த நம்ம ஒரு ஹியூமன் பீயிங்கே ஒரு ஆத்மா, அந்த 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 ஆத்மா வந்து அதுக்குள்ள மாட்டின்னு இருக்கும். அந்த புழு உருவத்துல இருந்திருக்கும். அந்த புழு இறந்தப்புறம் வேற ஒரு உருவம் இருக்கும். சோ இந்த மாதிரி வந்து ஜேர்னி நம்மளோட போயிட்டு இருக்கு. அப்ப வேற விதமா எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு கார் அண்ட் டிரைவர். ஒரு கார் இருக்கு, அந்த கார் இஸ் லைக் உடம்பு, நம்ம உடல் மாதிரி. தானாவே போகுமா அந்த உடல்? தானாவே நடந்தது எப்படி? ஒரு கார் வந்து வச்சிருக்கோம்னா அது அப்படி இருக்கும். அதை ஓட்டுறதுக்கு என்ன யார் வேணும்? எல்லாம் இருக்கு. கண்ணு, இப்ப நம்ம உடல்ல கண்ணு இருக்கு, காது இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆனா அது இயங்குமா, இயங்குறதுக்கு அந்த ஒரு இது வேணும், டிரைவர் வேணும். யாரு? அந்த ஆத்மாங்கிற டிரைவர் இருந்தாதான் இதெல்லாம் நான் பேச முடியறது, கண்ணால பார்க்க முடியறது, காதால கேட்க முடியறது இதெல்லாம். சோ காரின் டிரைவர் மாதிரி. இப்ப அந்த டிரைவர்ங்கிறது யாரு? ஆத்மா. அந்த டிரைவர் அந்த காருக்குள்ள உட்காந்துட்டு அந்த ஸ்டியரிங் வீல ஒரு இது பண்ணி அந்த எனது கிளச்சு அந்த வாட் எவர் யூ ஹேவ் எல்லாத்தையும் அதெல்லாம் ஆப்ரேட் பண்ணாதான் அந்த கார் இயங்கும். அவன் இறங்கி போயிட்டான் அப்படின்னாக்கா அந்த கார் இயங்காது, அப்படியே ஸ்டில்லா இருக்கும். அதே போலதான் நம்ம பாடி என்னது, இந்த பாடி இயங்குறதுக்கு ஒரு ஆத்மா வேணும். இந்த ஆத்மா இல்லைன்னா அந்த பாடி வில் பிகம் அ டெட் பாடி. இப்ப வேற ஒரு எக்ஸாம்பிள் என்ன பார்க்கலாம்னா, கூண்டில் பறவை. இப்ப நம்ம வந்து ஒரு கூண்டுக்குள்ள, இதுதான் கூண்டு என்னது, நம்ம உடல் தான் ஒரு கூண்டு, அதுக்குள்ள அந்த பறவை அந்த இது வந்து ஆத்மா உட்கார்ந்துட்டு இருக்கு, வெளியில போக தெரியாம உட்கார்ந்துருக்கு. அதோட தீனி என்னன்னாக்கா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எவ்வளவு பகவானை நினைத்து ஹரே ராம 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 ஹரே ஹரே இதையே சொல்றோம். பகவானை நினைக்கிறோம், பகவானை நினைத்து கோயிலுக்கு போறோம், பகவானுக்கு ஆஃபர் பண்றோம், பூ போடுறோம், ஒரு மாலை சாத்துறோம், ஏதோ ஒரு ஸ்லோகம் சொல்றோம். இந்த மாதிரி சொல்லும்போது ஆத்மா உள்ளூர் நமக்கு அந்த யூ கேன் see the difference. கோயிலுக்கு போயிட்டு வந்தா நம்ம மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு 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 நிம்மதி, சொல்ல தெரியாத ஒரு நிம்மதி இருக்கும். ஏதோ பிரசாதம் அங்க சாப்பிட்டிருப்போம், அங்குள்ள அந்த கோயிலோட பிராகாரம் எல்லாம் சுத்தி இருப்போம், அங்க விக்கிரகத்தை பார்த்திருப்போம். அதெல்லாம் பார்த்து ஒரு மனசுக்கு ஒரு நல்ல நிம்மதி கிடைக்கும். சோ இதே அது வந்து உள்ள ஆத்மா என்னது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா? அது ஒரு பழமொழி உண்டு. அகற்றின் அழகு முகத்தில் தெரியும். அதே உள்ள இருக்கிற ஆத்மா பிகம்ஸ் ஹாப்பினா நம்ம முகத்துல எல்லாம் அந்த ஒரு என்ன சந்தோஷம். நம்ம செயற்கையெல்லாம் பாடெல்லாம் செய்வோம், எல்லாம் பண்ணுவோம். அப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆனா நமக்கு அது வந்து தெரியாம என்ன பண்றோம்னா, இந்த உடலுக்கு இது ஒரு பூண்டுக்கு வந்து இவன் முலாம் பூசுறா. இப்ப நம்ம வந்து உடலுக்கு நம்ம வந்து இந்த என்னது பர்ஃப்யூம் போட்டுக்கலாமா, தலையை டை அடிச்சுக்கலாமா, லிப்ஸ்டிக் போட்டுக்கலாமா, நல்ல சட்டையெல்லாம் போட்டு நகை ஜகஜகான்னு நிறைய மாலைகள் எல்லாம் போட்டு வைரம் எல்லாம் போட்டுண்டு அந்த மாதிரி இந்த உடலுக்கு தான் நம்ம வந்து எல்லாம் சிசுருஷை பண்றோமே தவிர ஆத்மா வந்து பட்னி போடணும். இந்த ஆத்மா என்னத்துக்கு ஏங்குறது? இது பட்னியோட இருக்கு. நீ இதெல்லாம் பண்றீ, இதை தவிர இதை விட்டுட்டு எனக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா அந்த ஒரு மந்திரத்தை சொன்னேன்னா நான் எவ்வளவு சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னா, அது என்ன கூண்டுக்குள்ள பாவம், அது பட்னியா இருக்கு. அதுக்கு சாப்பாடு என்னன்னாக்கா இந்த இது கேட்கறது தான். இப்ப நம்ம என்ன பண்ணோம், இந்த முலாம் பூசறதெல்லாம் இருக்கட்டும், அதுவும் இருக்கட்டும், இன்னும் பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஆனா நம்ம ஆத்மார்த்தமா என்ன பண்ணோம், பகவானோட தியானம் பண்ணும்போது உள்ள இருக்கிற ஆத்மா ரொம்ப சந்தோஷப்படும். அதோட தீனியா தான். சோ வாழ்க்கையின் சுழற்சி என்ன பார்த்தோம், இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? ரொம்ப சின்ன சிம்பிள் இதுதான் இன்னைக்கு பார்த்தது. ஒரு இது ஒரு உடல் உருப்பெறது, அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு, அதுக்கு ஒரு உடல் வருது. அது வந்து ஹியூமன் ஃபார்மா இருக்கலாம், காக்ரோச் ஃபார்மா இருக்கலாம், லிசர்ட் ஃபார்மா இருக்கலாம், ஒரு பன்னி ஃபார்ம், குதிரை ஃபார்ம், என்ன ஃபார்ம், வெளியில எந்த வேணா ஃபார்ம் இருக்கட்டும், ஆனா உள்ள அந்த ஆத்மா எப்பவுமே நிலைத்து இருக்கும். அது வந்து ஒரு ஒரு உருவம், அந்த ரூபமே, அந்த உடலே மாற்றம் பெறும்போது அந்த ஆத்மா எல்லாம் மாற்றம் பெறது இல்லை, அது எப்படியும் அப்படியே இருக்கும். அது என்ன வயதாகி அவன் வந்து கழவன் ஆனாலும் அந்த ஆத்மாவோட சைஸ் அதுவே தான் இருக்கும். அதுக்கு வந்து இளமை முதுமை எல்லாம் கிடையாது, அதுக்கு நோய்வாய்ப்படாது, ஒண்ணும் கிடையாது. இந்த உடலுக்கு தான் நோய், இறப்பு பிறப்பு எல்லாம் அதுக்கு தான், வளருது இதெல்லாம் அந்த உடலுக்கு தான். இது நம்ம வந்து வாழ்க்கையின் சுழற்சி பார்த்தோம். இப்ப அதேதான் இதுலயும் கொடுத்துருக்கு. திரும்பி ஒரு அம்மாவோட வயத்துல இருக்கும், இப்படி பிறக்கும் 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 இறக்கும், திரும்பி அம்மாவோட வயத்துல வரும், பிறக்கும் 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 வளரும், இறக்கும், அந்த மாதிரி. சோ இது வந்து இப்போ ஹியூமன் ஃபார்ம் தான் காட்டியிருக்காங்க, நம்ம எந்த ஃபார்ம் வேணா எடுக்கலாம். சோ மரணத்தின் போது ஆத்மா மற்றொரு உடலை எடுக்கிறது. அப்ப என்ன மாதிரி யூஸ் பண்றது? ஒரு சட்டையை கழட்டி போடுற மாதிரி தான். நம்ம டெய்லி குளிச்சுட்டு என்ன பண்றோம், இந்த நேத்து போட்டுன சட்டையை தூக்கி போட்டுட்டு வேற சட்டை போட்டுக்கிறோம், இல்லையா? அந்த மாதிரி இந்த ஆத்மா என்ன பண்றது, ஒரு ஒரு உடலை போட்டுட்டு ஒரு ஒரு ஜென்மா எடுக்கிறது. இது வந்து இந்த கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அப்படி பார்த்தா எவ்வளவு மொத்தம் உயிரினங்கள் இருக்குன்னா 84 லட்சம் உயிரினங்கள் இருக்கு. நம்ம இப்போ இப்படி இருக்கோம், இதுக்கு முன்னாடி குரங்கா இருந்திருக்கலாம், ஏப்பா இருந்திருக்கலாம், சிங்கம் கரடி புலி என்ன வேணா இருந்திருக்கலாம். ரொம்ப ஈனப்பறவை வெர்டிபிரேட்ஸ் இன்வெர்டிபிரேட்ஸ் தான் சொல்லுவோம் இல்லையா, முதுகெலும்பு இல்லாத உயிரினங்கள், முதுகெலும்போட உயிரினங்கள், அதெல்லாம் நம்ம நிறைய சயின்ஸ் எல்லாம் படிச்சவங்களுக்கு நிறைய தெரியும், ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப சின்ன ஒரு புக்குவம், பழைய புக்ல எல்லாம் பார்த்தா ஒரு சின்னதா ஒரு புழு ஒரு பூச்சி இருக்கும், நமக்கு தெரியவே தெரியாது, பூச்சி தான் தெரியாது, ஏதோ இப்படி டஸ்ட் நினைச்சுப்போம். அப்படி மூடிட்டோம்னா ஆச்சு, இறந்து கொடுத்தது. பாவம் தலையில வந்தாச்சு, நமக்கு ஒரு பாவம். தெரியாம நிறைய பாவம் எல்லாம் பண்றோம் அந்த மாதிரி. சோ அதுவும் ஒரு உயிர் தான், அதுக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கு, அதுக்குள்ளேயும் ஒரு பரமாத்மா இருக்கு. ஆனா உருவம் என்னது, அந்த புக்குவ மாதிரி சின்ன உருவம் எடுத்திருக்கு. இறந்து விட்டா அதுக்கு அடுத்த ஒரு உருவம் இருக்கும். சோ இந்த மாதிரி ஒரு ஒரு உருவமா பார்த்து பார்த்து பார்த்தா 84 லட்சம் இனங்கள் இருக்கு. நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். இப்ப நம்ம ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கோம். இங்க இருந்து என்னது, பகவான் இடத்துக்கு போறதுக்கு நம்ம பார்த்தாலே தெரியாதுதா, அங்கதான் இருக்கு. நம்ம ஜேர்னி எண்ட்ஸ் தேர். ஏன்னா பகவான் இடத்துல தான் போகணும். நம்ம எல்லாம் அங்கிருந்து தான் வந்திருக்கோம், பிடிவாதம் பிடிச்சு இல்ல எனக்கு இது உலகத்துல எப்படிதான் வாழறாங்க அது போய் பார்க்கணும்னு பிடிவாதம் பிடிச்சுன்னு வந்திருக்கோம். இல்லாட்டா இவர் வந்து நமக்கு தந்தை தாய் மாதிரி கடவுள். நம்மெல்லாம் அவங்க பசங்க தான்.
ஆனா நம்ம பிடிவாதத்துல இங்க வந்துட்டு அவர்கிட்ட போக தெரியாம முழிச்சிட்டு இருக்கோம். சோ நம்ம வந்து இப்போ ஹியூமன் ஃபார்ம் தான் நமக்கு திங்க் பண்ண முடியும். நம்ம வீட்லயே ஒரு நாயை வளர்த்துறோம், ஒரு கிளி வளர்த்துறோம். ஹரே கிருஷ்ணா சொல்லுன்னா நான் இப்படி பார்த்துட்டு இருக்கோம். சொல்லு அப்படின்னா லொல் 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 தான் சொல்ல தெரியும். பகவான் சொல்லிட்டு தெரியுமா? அதுக்கு தெரியாது. பேசு அப்படின்னா லொல் லொல் தான் தெரியும். உம், ஒரு பூனையை வளர்த்தினா மியாவ் மியாவ் தான் சொல்லணும் இல்லையா? அதுக்கு என்ன அதுதான் தெரியும், அவ்வளவுதான் பேச முடியும். ஒரு கிளி வளர்த்தினா வேணா கிளி வேணா சொல்லுமா இருக்கும், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொல்லுமா இருக்கும். ஆனா பகவான் சொல்லிட்டு தெரியுமா? பகவானோட நாம சொல்றோம், நல்ல பகவானை நினைக்கிறேன், அதெல்லாம் தெரியாது. ஒன்லி ஒரு ஹியூமன் பீயிங்க்கு தான் அதெல்லாம் நமக்கு நல்லா என்னது அறிவு கொடுத்து பகவான் எல்லாம் இந்த மாதிரி வச்சிருக்கு. அப்ப நமக்கு என்ன பண்ணணும்? ஆயிடுச்சு இங்க லாஸ்ட் இந்த இது என்னது ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ல நம்ம 98ல இருக்கோம். எல்லாம் வந்துட்டோம். ஏறுறோம், என்னது படிய லேடர்ஸ் ஏறுறோம், திரும்பி ஒரு ஸ்னேக் கடிக்கிறது, திரும்பி வரோம். அப்படியே பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்ப 98க்கு வந்துட்டோம். எல்லா ஜென்மம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு நம்ம இங்க. இனிமே வேறதான் போறோம்லாம் கேரண்டி எல்லாம் கிடையாது. பக்கத்துலயே 99ல என்ன இருக்கு, 99ல ஒரு பெரிய பாம்பு இருக்கு. ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சிட்டு ஒரு மனித உருவம் கிடைத்தும் நம்ம வந்து பகவான் எல்லாம் வழிபடலன்னா நிறைய சான்ஸ் இருக்கு திரும்பி விழறதுக்கு. அங்க பக்கத்துலயே ஒரு பாம்பு இருக்கு, அதை கடிச்சா இங்க திரும்பி அஞ்சுல வருவோம். அஞ்சுனா ஏதோ ஒரு ஈனப்பிறவி எப்படி பிறப்போம். அதுக்கப்புறம் திரும்பி இதே ப்ராசஸ் தான். அஞ்சுல இருந்து 9க்கு வரும், 10, 11, 12, எப்போ 98க்கு வருது, அதுவே ஒரு லட்சம் ஜென்மம் ஆயிடும். அப்புறம் திரும்பி மேல பகவான் இடத்துக்கு போறதுக்கு இங்கேயே ரொம்ப பக்கம் தான். ஆனா போகாம நம்ம என்ன பண்றோம்? பக்தி பண்ணாம நம்ம திரும்பி கீழே வீழ்ச்சி அடையிறோம். அதனால நம்ம மனித ஃபார்ம் வந்துட்டோம். இனிமே அடுத்தது நம்ம தேவர்களாக்கி நம்ம பகவான் இடத்துக்கு போறோம் கேரண்டியே கிடையாது. ஆனா பக்தி பண்ணணும். பக்தி பண்ணா கண்டிப்பா நம்மளோட ப்ராசஸ் இஸ் வெரி சிம்பிள். இனிமே இவ்வளவு எல்லாம் வருஷம் நம்ம எல்லாம் ஜென்மம் எல்லாம் எடுத்துட்டோம். அதுல இப்ப மறதி நமக்கு எல்லாம் நினைவு இல்லை. இனிமே போற பாதை ரொம்ப சின்ன குறுகிய இது காலம்தான். ஈஸியா பகவானை அடைந்து விடலாம். அப்ப எப்படி அடையலாம்? பகவானுடைய பக்தி பண்ணி அடையலாம். எஸ். படிமா, யாரா படிக்கிறேன்னா. यस माताजी। मात्रा स्पर्शास्तु कौन्तेय शीतोष्ण सुख दुःखता आगमापायिनो नित्यास्तां तितिक्षस्व भारत। அநித்தியாசனம் படிச்சேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது வந்து நித்தியமானது இல்லைன்னு அர்த்தம். நித்தியம்னா நித்தியம், यस। எப்பவுமே இருக்கிறது இல்லை. இந்த மாதிரி நம்மளுடைய என்னது துக்கம் சுகம் எல்லாமே அநித்தியம். இதெல்லாம் என்ன எப்பவுமே வரும் போகும். ஒரு சுகம் வந்ததுன்னா எப்பவுமே இனிமே நான் சுகமா இருப்பேன்னு நினைக்க முடியுமா? இல்ல. அடுத்தது ஒரு நாக் பண்ணிட்டு வரும், ஹலோ நான் வந்துட்டேன், என்னது துக்கம் வரும். நான் இதுக்கு துக்கம் தான் நிறைய வருதே தவிர சுகம்லாம் ரொம்ப கம்மி தான் அப்படி பார்த்தா. அப்ப நம்ம என்ன எப்படி எடுத்துக்கணும்? சுகமும் வரும், துக்கமும் வரும், இதுவும் கடந்து போகும். எப்படி? குளிர்காலம் வருது, இப்ப பாரு வேனல்காலம் வந்தாச்சுன்னா அப்பா வேர்த்து முங்கறது. எவ்வளவு வேர்வை எவ்வளவு வேர்வை சொல்றோம். ஆனா இதுவும் போகும். மழைக்காலம்னு வரும், அதுவும் போகும். என்ன மழை மழை மழை, ஒரு வெளியிலேயே கால் வைக்க முடியல, ஒரே சேரும் செவ்வதியுமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் போகும். குளிர்காலம் வரும், அப்பா எவ்வளவு குளிர்ப்பா, ஸ்வெட்டர் போட்டுனாலும் தாங்க முடியல, நடுங்குறோமே. அதுவும் போகும். சோ நமக்கு என்ன பண்ணோம் லைஃப்ல? இந்த மாதிரி சுகம் துக்கம் எப்படி அந்த இது பருவம் எப்படி மாறிண்டே இருக்கோ அது மாதிரி நம்ம லைஃப்லயும் சுகம் துக்கம் எல்லாம் வந்து போகும். அப்படிதான் இதுல கொடுத்துருக்கு. அப்ப நம்மளும் என்ன நினைக்கிறோம்? ஒரு ஒரு ஸ்லோகம் நமக்கு எப்படி வாழணும்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் ஃபெயில் ஆயிட்டேன். அப்ப என்னது? நான் தூக்கு போட்டுன்னு செத்து போயிட்டேன். ஏன்னா நான் ஃபெயில் ஆயிட்டேனே. என்னது? 8th ஸ்டாண்டர்ட் 7th ஸ்டாண்டர்ட் பெரிய லைஃப்ல ஒண்ணுமே இருக்காது. அதனால நம்ம அதெல்லாம் வந்து பெருசா அதை எடுத்துக்கவே கூடாது. நம்ம லைஃப்ல நிறைய துக்கங்கள் செட்பேக்ஸ் எல்லாம் வரும். ஆனா நம்ம வந்து இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைக்கணும். குந்தியின் மகனை, இன்பத் துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் மறையும் கோடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். எனவே பரதகுல தோன்றலை இவற்றால் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். இதெல்லாம் நமக்கு எடுத்து சொல்றாங்க எப்படி வாழணும்னு சொல்லிட்டு தான் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப நம்ம இதெல்லாம் எப்போ படிக்கணும்? நம்ம வாழும் போதுதான் படிக்கணும். இல்ல 90 வயசுக்கு மேல படிச்சா போறோம், 80 வயசுக்கு மேல படிச்சா போறோம்னா வாழ்ந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் படிச்சு நம்ம இன்னும் வாழ்க்கை இன்னைக்கா நாளைக்கேன்னு இருப்போம். இப்பவே பெரிய ஒன்றும் இது கிடையாது. நம்ம நான் இப்ப என்ன 18 இயர்ஸ் தான், 20 இயர்ஸ் தான், நிறைய நாள் வாழ போறேன்னா நினைக்க முடியாது. பின்னாடியே ஒரு ஆக்சிடென்ட்ல பின்னாடியே ஒரு பஸ் தள்ளித்தான் ஆச்சு, இறந்துடுவோம். எப்போ மரணம் வருதுன்னு தெரியாது. பிறப்பாவது நம்ம வந்து டாக்டர்ஸ் வந்து கணிச்சிடுவாங்க. 9 மந்த்ஸ் 9 டே, ஓகே டேட் இந்த டேட்டு தான் அப்படின்னு கொடுப்பாங்க. இறப்பு வந்து யாருக்கும் தெரியாது, எப்ப வேணா இறப்பு. நானே சொல்லி கொடுத்தேன், ஒரு மாறு வலி வந்து நான் சரிஞ்சுட்டேன்னா நீங்க என்னாச்சு மாதாஜி படுத்துட்டு விட்டாங்க அப்படின்னு நினைப்பீங்க. இங்க பார்த்தா உயிரே போயிருக்கும். தெரியாது, we do not know. நம்மளோட டெத் எப்படி வரும் எப்போ வரும் தெரியாது. சோ அதனால நம்ம அந்த லைஃப் எப்படி எடுத்துக்கணும்? எது வந்தாலும் சகித்துக்கொள்ள பொறுத்துக்கொள்ள கற்றுக்கொள். இதுவும் வரும், நல்லதும் வரும், கெட்டதும் வரும். ஆனா இதெல்லாம் கடந்து போயிடும். இதெல்லாம் பொறுத்துக்கொள்ள கற்றுக்கொள் அப்படின்னு யாரே பகவான் சொல்லி கொடுக்குறாரு. எஸ். நெக்ஸ்ட் படிமா. हाँ यस माताजी। न जायते म्रियते वा तथा छिन्नायं भूत्वा भविता वा न भूयः। अजो नित्यः शाश्वतो अयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे।
அப்ப என்னது ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. சொன்னோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி நம்ம சொன்னதுதான். அப்ப இந்த ஆத்மா வந்து ஒரு பாடியில இருந்து வேற பாடிக்கு போறதே தவிர அதுக்கு வந்து ஒரு ஹாப்பி பர்த்டே அது பிறந்து விட்டது. ஆத்மாக்கெல்லாம் பிறப்பே கிடையாது. இந்த உடல் தான் பிறக்கிறது. இந்த உடலுக்கு தான் நம்ம ஹாப்பி பர்த்டே எல்லாம் கொண்டாடுறோம். சோ அந்த ஆத்மாவிற்கு எக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. நிகழ்காலம் என்னது, கடந்த காலம், என்னது, வரும் காலம் என்னது, அது என்னது சொல்லுவா, அது அந்த மாதிரி கிடையாது. இனிமே ஃபியூச்சர்ல எதிர்காலம் பிற அது. என்னமா. எதிர்காலம். காலம் நிகழ்காலம் எதிர்காலம் மாதாஜி. அதான் அதான் அதுதான். சிவாமி மத்தாச்சி இருக்கீங்களா? ஓகே, அதான். எனக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வராது அவ்வளவா, திங்க் பண்ணா வரும். சோ அந்த மாதிரி காலம்லாம் கிடையாது. அதுக்கு வந்து முன்னாடி தோன்றித்து, இப்ப தோன்ற போகிறது, இனிமே ஃபியூச்சர்ல ஒண்ணும் கிடையாது. அது எப்பவுமே இருக்கப்பட்டதுதான். சோ அந்த மாதிரி ஆத்மா எப்பவும் இருக்கு. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன், எப்பவுமே இருக்கு. அப்ப எவ்வளவு பழமை. உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவதில்லை. அப்ப நம்ம என்னத்துக்கு வருந்தணும்? பகவத்கீதா படிச்சா யாராவது இறந்து போனா எஸ் போயிட்டான், சரி பரவாயில்ல, இனிமே போற வேற உடலை எடுத்து நல்லா இதாம வாழட்டும், நான் நிறைய நெடு நாள் வாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பகவானை பிரார்த்திக்கலாம். ஆனா ரொம்ப எல்லாம் இடிஞ்சு போக கூடாது. இதான் அதனால என்னது, ஆத்மா பத்தி இது ஞானத்தை சொல்றாங்க. ஆத்ம ஞானம், இதுதான் ஆத்ம ஞானம். ஆத்மானா என்ன அப்படின்னு. அதனால ஆத்மா என்னைக்குமே கொல்லப்படுவதில்லை. உடல் வந்து இந்த கொல்லப்பட்டு இறந்து போனாலும் சரி, இல்ல ஆக்சிடென்ட்ல இறந்து போனாலும் சரி, இல்ல வயதை இறந்து போனாலும் வருத்தப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா இந்த ஆத்மாங்கிறது நம்ம ஆத்மாவை தான் இல்லைன்னு பார்க்கணுமே தவிர வேற உடல்ங்கிறது இதெல்லாம் ஒரு சட்டப்பட்ட போலதான் நம்ம வந்து பார்க்கணும். எஸ். சிவாய் மத்தேஜ்க்கான படிக்கலாமே, எது உங்களுக்கு தெரியறதோ படிக்கலாமே. யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா, 1 2 3. எஸ் மதர்ஸ். இது மட்டும் நான் நயனம் படிங்க சிந்தந்தி. மாதாஜி, சிவாய் மாதாஜி படிக்கணும். தேசம். नैनं चिञ्जन्ति शस्त्राणि नैनं दहति भावः न न சைனம் चैनं न चैनं क्लेदयन्त्यापो प्रयायो न शोयति मारुतः சோஷயதி மாருதः. शोषयति मारुतः। சரிபோல். அப்ப என்னது, நைனம் சிந்ததி. அப்ப இந்த ஆத்மாவை என்ன பண்ணலாம், என்ன எப்படி, அதோட குவாலிட்டி தெரியணும் இல்லையா? ஓகே, ஆத்மா ஆத்மாங்கிறீங்களே, அது எப்படி, ஹவு இட் இஸ் மேடு, அது சைஸ் என்ன, இது மாதிரி எல்லாம் பார்க்கும்போது அது என்னது, நைனம் சிந்தந்தி சஸ்திராணி. அந்த ஒரு ஆயுதத்தால வெட்டினோம், கத்தியால வெட்டினோம் முடியாதாம். அது வந்து வெட்டவும் முடியாது, இத நெருப்புல எரிக்க வைக்கவும் முடியாது. சைனம் கிளேதையன் தியாப்போ, காற்றில் உலர வைக்க முடியாது. சோஷயத்தை மாறுத. இதனால நீ வந்து வருத்தப்படாதே. இப்ப என்ன கொடுத்திருக்கு, ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். அந்த மாதிரி ஒரு ஒரு திங். அது மாதிரி நமக்கு திங்க பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு திங் இருக்கு, அந்த மாதிரி ஏதோ பொருள் இருக்கா நம்ம நினைச்சு பார்ப்போம். இருக்கு, அதுதான் ஆத்மா. அவ்வளவு சின்னது. அது வெட்டப்பட முடியாது, எரிக்கப்பட முடியாது, காற்றால் உலரப்பட முடியாது, அப்புறம் நனைக்கப்படவும் முடியாது, தண்ணீரால் நனைக்கப்படவும் முடியாது. அந்த மாதிரி அதோட குவாலிட்டி. அவாச்சியவாதம். கேஷவ் படிக்கிறியாமா? சீக்கிரம் படிமா, டைம் போயிட்டே இருக்கு. எஸ். ஆஹ் அவாச்யம் சபஹோன் வதிஷ்யந்தி தவாஹிதாஹ ஸ்லோகம் மெதுவா படி, நிந்தந்தஸ்தவ ஸ்லோகம் மெதுவா சமாத்யம். படி. ஹரே கிருஷ்ணா, ஸ்லோகம் மெதுவா படி. எல்லாருக்கும் காதுல பண்ணா புரியாது. ஸ்லோகம் மெதுவா படி. ஆனா immediately start. The moment the screen changes, you can start. அவா எஸ். அவாச்யவாதாம்ச பகோ अवाच्यवादां च बहून् वतिष्यन्ति तवाहिताः निन्दन्तस्तव समार्त्यं ते சாமர்த்தியம், ततो சாமர்த்தியம். सम- सामर्थ्यं ते सामर्थ्यं ततो दुःखतरं नु किम्. உம் நெட்டு வேற சரியில்லைன்னு ஷேக்கியா வருது. ஓகே, இதுல என்ன சொல்றாங்க, அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். இப்ப நீ இதானது போரிடறதுக்கு வந்திருக்க, ஆனா உன் மனசு ரொம்ப கலங்கி போயிருக்கு. நீ நல்லவன் தான், நல்லதா நினைக்கிறேன், இன்னொருத்தவளை பத்தி எல்லாம் நினைத்து இந்த மாதிரி பண்றேன். ஆனா எதிரணியில இருக்கணும் அந்த மாதிரி நினைப்பான். அவன் என்ன நினைப்பான், இவனுக்கு போர் புரிய தெரியல. சின்ன பிள்ளையா இருக்கும், நல்லா வில்லு அம்பெல்லாம் வச்சு நல்லா பண்ணினா, இப்ப வளர்ந்தப்புறம் அவனுக்கு எல்லாம் அதெல்லாம் போராது, பயந்துன்னு ஓடுறான் பாரு, முதுகு காட்டிட்டு போறான் அப்படின்னு உனக்கு ஏளனம் பேசுவாங்க. இதை விட ஒரு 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 என்னது, ஒரு இன்சல்ட் வேணுமா உனக்கு? எவ்வளவு பெரிய இன்சல்ட், நீ பெரிய வீராளி, ஒரு என்னது இது இல்லையா, ஒரு என்னது, உம் ஆர்ச்சர் சொல்லுவாங்களே. அவர்லாம் எப்படின்னா சின்ன வயசுல கூட எல்லா பாண்டவர்களும் கௌரவர்களும் வரும்போது அந்த ஒரு கிளி சும்மா அதை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, உங்களுக்கு நல்லா தெரியறதா அம்பையறதுக்குன்னு. அங்க ஒரு கிளி மரத்துல இருக்கும், மரத்தால உண்டானதுதான். அதோட லெஃப்ட் ஐல இடது இடது கண்ணா அடிக்கணும் அப்படின்னு.
எல்லாரும் வந்துட்டு இப்ப என்ன தெரியறது அந்த ஆசிரியர் கேட்பார். துரோணாச்சாரியார் என்ன தெரியறது அப்படின்னா, மரம் தெரியறது, இலைகள் தெரியறது, கனி தெரியறது, அதுக்கு பின்னாடி அது தெரியறது, இது தெரியறதுன்னு. அப்படின்னா ஓ சரி போ, உன்னால எல்லாம் வந்து குறி வச்சு அடிக்க முடியாது. எல்லாரையும் அனுப்பிட்டார். அர்ஜுனனோட இது ஒற்றவன் வந்தோன்னா என்னப்பா தெரியறதுன்னு, மரம் தெரியறது. அப்புறம் என்ன தெரியறது, மரத்துக்கு மேல அந்த கிளை, கிளையில அந்த பறவை, அந்த பறவையோட கண்ணு தெரியறது. அந்த கண்ணும் என்னது, லெஃப்ட் ஐ, இடது கண்ணு தான் தெரியுது. வேற என்ன தெரியாது, ஒண்ணும் இல்லை, எனக்கு அதுதான் தெரியறது. ஏன்னா ஃபோக்கஸ், அங்க எது அடிக்கணும்னு சொன்னாலும் அதுல ஃபோக்கஸ்டா இருக்கான். வேற ஒன்னும் கண்ணுக்கு தெரியல, இது மாத்திரம் தெரியறது, அவன் அடிக்கிறான். சோ அவன் அப்படியே பழகினவன் சின்ன வயசுல இருந்து நல்ல இது என்னது, வில்லாளி. அதே போல அந்த இது சுயம்பரத்துலயும் என்ன அப்படின்னா, மேல மீன் வச்சிருக்கா, அப்புறம் வந்து அந்த ஒரு ஒரு என்னது சக்கரம் சுத்துறது, சக்கரத்துல வந்து இப்படி இப்படி இருக்கும் இல்லையா, நிறைய ஸ்பைக்ஸ் சொல்லுவாங்க, அதுவும் போயிட்டே இருக்கும். அடிக்கணும், நான் நேரா பார்த்து அடிச்சாலே அந்த ஸ்பைக்ல தான் நம்ம படும். சாதாரணமா உள்ளவங்களுக்கு எல்லாம் வராது. அந்த மீன் அடிக்கணும், ஆனா மேல பார்த்து அடிச்சாலே வந்து ரொம்ப கஷ்டம், ஏன்னா ஸ்பைக் இப்படி இருக்கும். கரெக்டா அந்த ஒரு இந்த இடத்து அந்த இதுல இருந்து அடிக்கணும், எவ்வளவு கஷ்டம். அது போல போயிட்டே இருக்குமே. ஆனா டைரக்டா கூட பார்க்காம கீழே நீர் வச்சிருக்கா, தண்ணீர் வச்சிருக்கா, அந்த தண்ணீர்ல அதோட நிழலை பார்த்து இங்க பாக்குறான், இங்க இப்படி அடிக்கிறான், கரெக்டா அடிக்கிறான். அர்ஜுனனுக்கு அவ்வளவு நல்ல ஒரு ஃபோக்கஸ் மைண்ட். அவனே அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் மைண்டு. இந்த மாதிரி போர்க்களத்துல என்னால முடியாது அப்படின்னு நினைச்சு ஓடினா அவங்க என்ன சொல்லுவாங்க, அவனுக்கு போரிட தெரியல, எங்க கிட்ட எல்லாம் பயம், அதான் ஓடுறான் அப்படின்னு எல்லாம் உன்னை வந்து நிந்திப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர், அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்னு பகவான் என்ன பண்றார், மோட்டிவேட் பண்றார். இல்லப்பா சண்டை போடு போடு, அவனை மட்டும் எல்லாம் சொல்லி பாக்குறார். நீ வந்து வந்துட்ட, அது இவங்களா போயிட்டு கேட்டுன்னு வரல, நாங்க சண்டை போடுவோம்னு இவங்க சொல்லல. இந்த க்ஷத்ரிய குணமே எப்படின்னா, யாராவது சேலஞ்ச் பண்ணிட்டாங்கன்னா ஏத்துக்கணும். இல்லப்பா வேண்டாம் அப்படின்னா, அதெல்லாம் பிராமண குவாலிட்டிஸும் அந்த மாதிரி, அவங்களாம் அந்த தப்பு தண்டாக்கெல்லாம் போக மாட்டாங்க, பேசாம இருப்பாங்க, அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துருவாங்க. க்ஷத்ரிய அப்படி இல்லை, வீரமா இருக்கணும். யாரோ சண்டைக்கு வரணும் அப்படின்னா எஸ், ஐ வில் ஃபேஸ் த சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அந்த அழைப்பு விடுத்தது யாரு, துரியோதனன் தான். இல்ல இல்ல நான்லாம் ஒன்னும் தர முடியாது, அப்படி உனக்கு வேணும் ராஜ்யம் வேணும்னாக்கா போரிடலாம், போரிட்டு யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு. அவன் என்ன நினைச்சான்னு, நாங்களாம் நிறைய பேர் இருக்கோம், இது கௌரவர்கள், அப்புறம் என்ன ராஜா, எல்லா ராஜாமார்களும் எங்க கிட்டதான், ஆசிரியர்களும் எங்கிட்ட தான், தாத்தாவும் எங்க கிட்டதான் இருக்காங்க, எல்லாருமே எங்க பக்கம் தான், உங்க பக்கத்துல யாரு இருக்கா, நீங்களே ஈஸியா உங்களை வந்து துவம்சம் பண்ணிட்டு ராஜ்யத்தை நாங்க ஆளுவோம் அப்படின்னு நினைச்சுன்னா உன் தப்பு கணக்கு போட்டான். ஆனா அவங்க இப்ப என்ன, நீ வந்து போரிடலன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இவன் முதுக காட்டி ஓடுறான், இவனுக்கு வந்து திறமை கிடையாது அப்படிங்கிறான். சோ அதை விட உனக்கு மோசமான ஒரு இது துன்பம் தரக்கூடிய நிலை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் மோட்டிவேட் பண்றாரு. படிமா. அதோ Yes, Mataji. பிராப்ஸ்யசி ஸ்வர்கம் ஜித்வா. हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे भोक्ष्यसे महीम् तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. அப்புறம் என்ன சொல்றார், சரி இப்ப நீ போர் புரிஞ்சா என்ன நடக்கும், ரெண்டு நாள் நடக்கும். எய்த நீ உயிருடன் இருப்பாய், இல்லாட்ட நீ இறந்து போயிடுவாய். ரெண்டு, உயிருடன் இருந்தா என்ன ஆகும், உனக்கு வந்து இது கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும். அவங்களை எல்லாம் இறக்க வச்சு நீ ஜெயிச்சுட்ட, நீ உயிருடன் இருக்கேன்னா உனக்கு ராஜ்யம் கிடைக்கும். இல்ல அவங்க ஒண்ணு அடிச்சுட்டாங்க, நீ இறந்து போனாலும் ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, வீரமரணம். அதான் வீரமரணம். இதுல எல்லாம் நம்ம வார்ல எல்லாம் நம்ம இறந்து போறவங்களுக்கு எல்லாம் என்ன, இந்த அவங்க இறந்து போன அப்புறம் அவங்க இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, இந்த சம் நேம் எல்லாம் சொல்றாங்களே, என்னது என்னெல்லாம் வீர் சக்கர அப்படி எல்லாமே கொடுப்பாங்க அவங்க வைஃபுக்கு, அந்த குடும்பத்துக்கு எல்லாம் ஏதோ சம்திங் தே வில் கிவ். ஏன்னா வீரமரணம், அங்க வந்து ஒரு டெத்தை எதிர்கொண்டு அவங்க வந்து எனிமியை ஃபைட் பண்றாங்க. அதே போலதான் இந்த மாதிரி இதுல வார்ஃபேர், இந்த பேட்டில் ஃபீல்ட்ல வந்து யாரு இறக்குறாங்களோ, அதுலயும் அவங்களும் என்னதுன்னாக்கா அவங்க கரெக்டா அவங்க வந்து மேல போய் செய்வாங்க. நம்ம எல்லாம் வீட்டுல இருக்கோம், நமக்கெல்லாம் மேல போவோமெல்லாம் தெரியாது, கீழியும் போவோம் நம்ம. ஆனா வீரத்தோட அவங்க வந்து போர் புரியறாங்க, போர் புரியறதுல யாரோ இறந்துட்டாங்கன்னாக்க மேல் மேல் உலகத்துக்கு போகலாம். அப்போ இரண்டு சைடும் பார்த்தா வின் வின் சுச்சுவேஷன் தான். இதர் நீ வந்து இறந்து போயிடுவாய், அப்போ நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். இல்லை நீ வந்து இறந்து போல உயிருடன் இருக்காய், அந்த எதிரணியில எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, நீ வந்து ராஜ்யம், அப்போ உனக்கு என்ன கிடைக்கும், ராஜ்யம் கிடைக்கும். அப்ப ரெண்டு இடத்துல நீ ஒன்னும் பயப்படுறதுக்கு என்ன இருக்கு, எனக்கு இது என்னது கன்ஃபியூஷன் என்ன, எப்படி இருந்தாலும் பார்த்தா உனக்கு வின் சுச்சுவேஷன் தான் அப்படின்னா ஜெயிக்கக்கூடிய தன்மை தான் இருக்கு அப்படின்னு. சோ குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சுவர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம், ஏன்னா ராஜ்யம் கிடைச்சிடும், அப்ப இவ்வுலகை நல்லா ஆண்டு நல்லா சந்தோஷமா இருக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக, எப்படி எல்லாம் மோட்டிவேட் பண்றார் அவர். அதனால யுத்தாய கிருத்த நிச்சயம், நிச்சயத்தோட நான் எஸ் நான் போர் புரிவேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தோட பண்ண வேண்டாமா நீ, உத்திஷ்டா அப்படின்னா எழுந்துரு கௌந்தையா, குந்தியின் மகனே எழுந்துரு போரிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் கிருஷ்ணர். படிமா.
यस् माताजि। नेहा विक्रम नेहा नाशोऽस्ति विक्रमणाशोऽस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पमभ्यस्य धर्मस्य त्रायते महतो भयात्। எனக்கு டைம் ஆறுதேன்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன், வேற ஒண்ணும் இல்லை. அப்ப என்ன சொல்ற, நேஹா பிக்ர, அப்ப பகவான் சொல்லியாச்சுன்னா பகவானுக்கு வேண்டி நம்ம என்ன பண்ணினாலும் இது என்னது தகும். நான் பகவான் ஃபுல் டே உட்காந்துட்டு பஜனை பண்றேன் ஜபா பண்றேன்னாலும் பகவான் வந்து அருளுவர். இல்ல எனக்கு நேரம் இல்லை, ஆபீஸ் போகணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், ஏதோ இருக்கு, ஆனா காத்தால ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லிட்டு போறேன், அதுக்கும் வந்து பலன் கிடைக்கும். இதுல இருந்து நம்ம அதை எடுத்துக்கணும். என்ன பகவான் சொல்றாருன்னா, இம்முயற்சியில், என்ன முயற்சியில், போரிடுறேன். நான் சொல்லியாச்சு, போரிடு சொல்லியாச்சு, கண்ணை மூடின்னு போரிடணும். ஏன்னா நான் தான் சொல்றேன் இல்லையா, கடவுள் பகவான் ஆயிட்டு நான் உனக்கு சொல்றேன் போரிடு. அப்ப நீ இந்த மாதிரி தைரியமோட நீ வந்து, நான் சொல்றேன் பகவான் சொல்லியாச்சு, கிருஷ்ணர் சொல்லியாச்சுன்னு சொல்லிட்டு நீ இறங்கினா என்னது, இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, உனக்கு எப்பவுமே ஜெயம்தான் கிட்டும். இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிக பயங்கரமான பயத்தில் இருந்து ஒருவனை காக்கும். பயமே வேண்டாம், ஏன்னா கடவுள் தான் சாங்ஷன் கொடுத்தாச்சு, கிரீன் சிக்னல், பகவான் போர் புரி சொல்லியாச்சு. அப்புறம் என்னத்துக்கு நமக்கு பயம் என்ன? பாவம் இழைக்கிறோமா, நான் தப்பு பண்றேன்னா அவங்க என்ன ஆவாங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் உங்ககிட்ட சொல்லியாச்சு, கோ ஹெட் அப்படின்னு. சோ இதனால பகவான், இதே நம்ம என்ன எடுத்துக்கணும், அர்ஜுன மாதிரி நம்ம போரிடணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம எல்லாம் இதெல்லாம் கிடையாது, ராஜ பரம்பரையிலயும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நம்ம என்ன நினைக்கணும், பகவானுக்கு வேண்டி நம்ம சின்ன சேவை பண்ணினாலும் அது என்னது, பெரிய ஒரு பகவானுக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும். அப்படி இப்ப அணில் அது பாலம் கட்டுறதுல அணில் சொல்றது, நானும் உங்களுக்கு சேவை பண்ணுவேன் அப்படின்னு. பாகில இவங்க எல்லாம் சொல்றாங்க, போறாங்க ஒன்னாலும் ஒண்ணும் தூக்கவும் முடியாது, ஒண்ணும் இல்ல, பேசாம போ அப்படின்னு. ஆனாலும் இவர் ராமர் என்ன பண்றாரு, வருடி கொடுக்குறாரு, அதுக்கு என்னப்பா நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ண. இல்ல ராமருக்கு எல்லாம் யாரோட ஹெல்ப்பும் வேண்டாம், அவர் நினைச்சா அப்படி அங்க போயிட்டு இம்மிடியேட்டா துவம்சம் பண்ணிடலாம் ராவணனை. ஆனா அவர் என்ன பண்றாரு, சேவை புரியறது எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்குறாரு, குரங்குகளுக்கும் சான்ஸ், அணில் போற ஒரு சின்ன, அதை கையும் இவ்வளவு சின்னதா இருக்கும், ஒரு சின்ன சின்ன கல்ல நான் சின்ன ஒரு பொடியை தான் தூக்கி போட முடியும், அதால அவ்வளவுதான் பண்ண முடியும். இருந்தாலும் வருடி கொடுத்தேன்னா நீயும் பண்ணுப்பா, உனக்கு ஒரு சேவை கொடுக்கறதுக்கு சான்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு. நமக்கு எல்லாம் இதெல்லாம் ஒரு பாடம், நம்ம எல்லாம் இஸ்கான்ல வந்திருக்கோம், இதெல்லாம் படிக்கிறோம்னு காதால கேட்கிறோம், இதே ஒரு சேவை தான். காதால கேட்கறது இஸ் ஆல்சோ சேவை. இதெல்லாம் பண்ணும்போது என்னது, பகவான் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ஆஹா என்னோட கதைகள் நான் சொன்னதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்க ஆனந்தமா வரீங்களா, எவ்வளவு நான் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அருள் கூறுவர். இதுல எல்லாம் எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கு. ராவணன், இதேதான் ராமாயணத்தோட தான் எல்லாம் கொடுத்திருக்கு. லங்காவை எரிக்கிறது, வால்ல நெருப்ப வச்சுட்டு ஹனுமான் எரிஞ்சு போட்டுன்னு சொல்லிட்டு தான் கட்டினாங்க. ஹனுமான் என்ன பண்ணாரு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அந்த ஊர் முழுக்க சுத்திட்டார், எல்லாம் ஊரே எரிஞ்சு போயிடுச்சு, அவர்லாம் எரியல, ஏன்னா அவர் ராமநாமத்தை சொல்லிட்டு இருந்தார், அவருக்கு ஒரு பாதிப்பும் வரல. அப்ப என்னது, மனசுல நம்ம எப்பவுமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த மாதிரி பகவானை நினைத்துட்டு இருந்தோம்னா பக்கத்துல வரும் எல்லா ஆபத்தும், ஆனா நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி இருக்கும், நம்மளை பாதிக்காது. நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம் இல்லையா, நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம், முன்னாடி போன காரு ஆக்சிடென்ட்ல இறந்திருக்கும், நம்ம காரு சேஃப். அது எப்படி, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் தான். நாம் அந்த இடத்துல போயிருந்தேன்னா நானும் இறந்திருப்பேன், நான் பின்னாடி இருந்ததுனால இறக்கல, இல்ல ஒரு ட்ரெயின் புக் பண்ணிருப்போம், போக முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை போகல, பார்த்தா அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடும், நம்ம போல நம்ம பழைச்சிருப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்ல பார்க்கலாம். பகவானுடைய நாமத்தை சொல்லும்போது இப்படி எல்லாம் நமக்கு பகவான் ப்ரொடெக்ஷன் கொடுப்பார். அதே போல இவர் பிரகலாத் மகாராஜா எவ்வளவு அப்பா வந்து ஹிரண்யகசிபு வந்து துன்புறுத்தி, இந்த ஸ்டோரி எல்லாம் வரும் அப்புறமா, யாருக்கு தெரியாதோ அந்த ஸ்டோரி எல்லாம் திரும்பி வரும். அவ்வளவு துன்புறுத்துற, ஏன்னா அவரை தான் புகழணும், நாராயண நாராயண சொன்னீங்கன்னு நீ நாராயண சொல்ற, அதெல்லாம் கடவுள் கிடையாது, நான் தான் கடவுள் சொல்லும்போது ரொம்ப துன்புறுத்துற. சொந்த அப்பாவே வந்து நெருப்புல தள்ளி போடுறது என்ன, மலையில இருந்து உருட்டி போடுறது என்ன எல்லாம் பண்ற, யானையால மிதிக்கிறது என்ன, ஈட்டியால குத்துறது என்ன, ஒன்னும் அஃபெக்ட் ஆகல. இவருக்கு பிரகலாத் மகாராஜா சின்ன வயசு குழந்தை, 5 வயசு 6 வயசு குழந்தை, அதுக்கு ஒண்ணுமே அஃபெக்ட் ஆகல, ஏன்னா பகவான் என்ற ஒரு நாமம் ப்ரொடெக்ஷன் அந்த மாதிரி கிடைக்கிறது. எஸ், படிமா. புத்திர் இப்பதான் வருது மாதாஜி. व्यवसायात्मिका बुद्धिरेकेह गुरुनन्दन बहुशाखा ह्यनन्ताश्च बुद्धयो अव्ययास् बुद्धयो अव्यवसायिनाम्. நீங்க உள்ள எழுத்தெல்லாம் பார்க்காது, இது வந்து இமேஜ் தான், என்னால ஒண்ணும் சேஞ்ச் பண்ண முடியாது. புத்தையோ எல்லாம் வந்திருக்கு, இது புத்தையோ தான் படிக்கணும். ஓகே, இதுல வந்து இப்ப நான் சொன்னேன் அந்த ஸ்டோரி தான். இவர் வந்து இது துரோணாச்சாரியர் உட்காந்து ஒரு ஒருத்தர் கேக்குறா, என்ன உனக்கு தெரியறது விட்டோன்னா, அர்ஜுனனோட புத்தகம் வந்தோன்னா எனக்கு அந்த கண்ணு தான் தெரியாது, வேற ஒண்ணும் தெரியலன்னு அவ்வளவு போக்கஸ்டு. சோ இவ்வழியில் உள்ளோர் யாரு பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல பகவானை தியானித்து அவன் வந்து நல்ல ஒரு போக்கஸ்டா இருக்கானோ, அவனுடைய என்னது, இவ்வழியில் உள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்களது லட்சியம் ஒன்றே,
இப்ப இந்த அர்ஜுனனுக்கு என்ன ஒரு லட்சியம், அந்த கண்ணை வந்து அடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசிரியர் சொல்லியிருக்கார். அந்த கண்ணு உயிருள்ள இது கிடையாது, பொம்மை தான். அப்படின்னா நம்ம வந்து பத்தியா பறவைகள் எல்லாம் அடிக்க ட்ரெயின் பண்றாங்களே நினைக்க கூடாது. இதெல்லாம் ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு பொம்மை எல்லாம் தான் வைப்பாங்க. சோ ஆனா அவங்களோட குறிக்கோள் என்னது, போக்கஸ்டா இருக்கும், கரெக்டா அவங்க வந்து அடிப்பாங்க. ஆனா யாருடைய மனம் போக்கஸா இல்லையோ, குருவம்சத்தின் செல்வனை உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. அப்போ போக்கஸும் கிடையாது. நான் இந்த மாசம் வந்தேன், பகவத்கீதா படிக்கிறதுக்கு வந்தேன், ஒரு நாள் வந்தேன், 4 நாள் வரல, அப்புறம் பார்த்தேன், சரி தூக்க மொழி வந்துடுத்து வந்தேன். அதெல்லாம் போக்கஸே கிடையாது. போக்கஸ் இல்லாதக்கு இருக்கும்போது என்னது, பல கிளைகளை கொண்டது. போக்கஸ் இருந்தாதான் புரியும் நம்ம என்ன படிக்கிறோம்னு. போக்கஸ் இல்லாம இருந்ததுனாக்கா, அது பகவத்கீதா கிளாஸ்ல ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். நீங்க உங்க வாழ்க்கையிலேயே பார்க்கலாம். ஒண்ணு பண்ணணும், அது பண்ணணும்னு பண்ணிட்டே இருக்கும்போது என்னது, அது வந்து ஃபுல்லா தீர்வு பெறும். இல்ல ஒரு நாள் பண்ணினேன், ட்ரை பண்ணேன், வேண்டாம் அப்புறம் பார்க்கலாம், சரி 4 நாளுக்கு அப்புறம் திரும்பி மூடு வந்தது பண்ணினேன். அது நம்ம ஏதோ கிளாஸ்க்கு போறதா இருக்கட்டும், எனி திங் யூ டூ. நமக்கு எக்ஸாம்பிள் என்ன நினைவரல, நீங்களே உங்க வாழ்க்கையில பார்க்கலாம். அந்த உறுதியற்ற தன்மையோட நம்ம இருந்தோம்னா அது போக்கஸே இல்லாம அது வெற்றியும் பெற முடியாது. இல்லை போக்கஸ்டு, எஸ் எனக்கு பண்ணணும். நான் அந்த 18 days தானே ஈஸி. 18 days இஸ் சச் அ ஸ்மால் பீரியட். இவ்வளவு நாள் நம்ம வேஸ்ட் பண்றோம். 18 days கரெக்டா நான் வருவேன், இதை அட்டன் பண்ணுவேன்னா பகவத்கீதா கொஞ்சம் புரியும். ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் இங்க இருக்கிறதுனால சொல்றேன். அந்த மாதிரி எது எடுத்தாலும் நம்ம போக்கஸ்டா இருக்கும்போது என்னது, அவங்களுடைய அவர்களது லட்சியம் ஒன்றே. இது நான் எந்த லட்சியத்தோட அவன் வந்து அதை பண்ணணும்னு நினைக்கிறானோ அது வந்து கரெக்டா நடக்கும். ஆனா அந்த மாதிரி போக்கஸ்டா இல்லைன்னா, அந்த மாதிரி உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. அப்ப என்னது, அவனுக்கு வெற்றியும் கிடைக்காது. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நான் படிக்கிறேன்மா, ரொம்ப டைம் போறது. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூர் மாஸ்தே சங்கோத்ஸ்வ கர்மணி. அப்ப என்னது, இந்த மாதிரி யாரு போக்கஸ்டா இருக்காங்களோ அவங்களோட அறிவு. ஒரே நிமிஷம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகா. நம்ம எல்லாரும் இது வந்து கண்டிப்பா நம்ம மறக்கவே கூடாது. என்னன்னாக்கா, நம்ம கடமைன்னு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல வந்து இப்போ வீட்டுல மனைவியா இருந்து எல்லா வேலையும் பண்றோம். ஆமா, எல்லாம் காத்தாலேந்து ராத்திரி வரைக்கும் எனக்கு தான் வேலைப்பா, எல்லாத்தையும் பண்ணி முடிக்கிறோம். இவங்க எல்லாம் நாளைக்கு என்ன பார்த்துப்பாங்களா இல்லையா தெரியாது, ஏதோ சின்ன பசங்களா இருக்கா நான் பண்றேன், இவங்கெல்லாம் நாளைக்கு எனக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்க கூடாதுங்கிறார். ஒரு ஹஸ்பண்டா இருந்ததுன்னா என்னது, இவங்களுக்கு வேண்டி நான் எவ்வளவு உழைக்கிறேன், எவ்வளவு பணம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொட்டுறேன், ஆனாலும் இவங்க எல்லாம் சரி எனக்கு வயதான காலத்துல இவங்க பார்த்துப்பாங்கன்னு நினைக்கவே கூடாது அப்படிங்கிறார் பகவான். என்ன சொல்றார், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே நான் உனக்கு அதிகாரம் உண்டு. நீ பேரண்டா இருக்கியா, அப்ப ஆஸ் அ பேரண்ட் உனக்கு என்னமோ அதுதான் உன்னுடைய கடமை, பண்ணு. அந்த ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அதனால் எனக்கு என்ன கிடைக்கும் மாத்திரம் எதிர்பார்க்காதே. அது ஆன்மீகமா இருக்கட்டும் இல்ல பௌதிக சம்பந்தமா இருக்கட்டும். ஆன்மீகத்துல நான் இவ்வளவு ஜபம் பண்றேன், 18 days கிளாஸ் எல்லாம் நான் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு இதெல்லாம் நல்லது கிடைக்கும், எனக்கு உடனே பகவான் இடத்துக்கு போகணும், நோ. அதோட பலன் கொடுக்கறது நான். பகவான் சொல்றேன், அந்த பலனை நான் கொடுப்பேன், எனக்கு தெரியும் இப்போ உனக்கு என்ன கொடுக்கணும்னு. ஆனா நீ அதை எதிர்பார்க்காது, நீ உன்னோட கடமையை பண்ணிட்டே போ. ஆன்மீகமா இருக்கட்டும் பௌதிகமா இருக்கட்டும் உனக்கு கடமை பண்ணு. ஆனால் செயல்களின் பலன்கள் உனக்கு அதுல அதுல உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அது வேற விஷயம் சொல்றார். ஒரு ஒரு உன்னுடைய செயல்களை விளைவுக்கு ஒரு நம்ம பண்றோம், அதனால ஏதோ நம்ம எதிர்பார்த்து பண்றோம். பத்தியா நான் வந்து சரியா இந்த குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்கணும், அதெல்லாம் நல்லா நல்லாதான் வளர்த்தினேன், இன்னும் நல்லா வளர்த்திருந்தா இன்னைக்கு நல்லா பாத்துப்பாங்க இந்த மாதிரி உன்னையே காரணம் காட்டாது. தேர் ஆர் மெனி ஃபேக்டர்ஸ். அதனாலயே அவங்க வந்து உன்னை பாத்துக்காம இருக்கலாம். அப்ப அதனால நான் பண்றேன், அதனால எனக்கு கிடைக்கும்னு ஃபர்ஸ்ட் எதிர்பார்க்க கூடாது. அது நடக்கலை, அது அப்ப நடக்கலைனாலும் என் காரணம் தான் நடக்கலை அப்படின்னு நினைக்காதே. இல்லை நடந்து கொடுத்தனாலும் உன் காரணம் தான் நடந்தேன்னு அந்த மாதிரியே நினைக்காதே. நீ என்ன அதுக்கு காரணம் கிடையாது. அப்புறம் 3வது என்ன சொல்றாரு, கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. ஆனா உன்னோட கடமை என்ன உண்டு, அது கண்டிப்பா பண்ணி ஆகணும். கடமையை பண்ணாம ஆஸ் அ பேரண்ட் நான் வந்து ஆமா எப்படியும் பாத்துக்க போறது இல்ல, ஏன்னா நான் என்னுடைய இஷ்டத்துக்கு நான் இருப்பேன், அவங்களாம் அவங்க பாட்டுக்கு வளரட்டும், அது மாதிரி பண்ண மாட்டோம் ஜென்ரலி. அது ஹியூமன் பீயிங்கா இருக்கிறவங்களாம் பறவையாவது விட்டுடும். அது அந்த என்னது எக்குல உட்காந்துட்டு இருக்கும், அந்த என்னது அந்த எக்குனா முட்டை உட்கார்ந்து அதை ஹேட்ச் பண்ணி அது வந்து குஞ்சு பொரிச்சு வந்தப்புறம் என்னது அது மாதிரி பறந்து போயிடும். அதுக்கெல்லாம் அப்புறம் ஏய் நீ டைம்ல வா ப்ரஷ் பண்ணு இதெல்லாம் ஒன்னும் அவளுக்குல. மனுஷால் தான் நம்ம வந்து அந்த குழந்தை பின்னாடி நின்று நின்று குட்டிச்சவராகிறது நம்ம தான். அதை அப்படியே வளர்த்தி நல்ல இதெல்லாம் சொல்லி கொடுத்துடணும். நம்ம வந்து ஆன்மீகத்துல இருப்போமா, நம்ம பசங்களும் வீட்டுல இருக்காங்களா, எல்லாம் ஆன்மீகம் பாத்துக்கிறாங்க, அம்மா பண்றாங்க, ஏ எழுந்துப்பா சீக்கிரம் எழுந்துரு, இதெல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணு, இல்ல ஜபா பண்ணு,
பிரசாதம் சாப்பிடு. இந்த மாதிரி நம்ம வளர்த்துறதுதான். அதுக்கப்புறம் அவன் எப்படி இருக்கான்னு விட்டுடணும். அதோட பலனை எதிர்பார்க்க கூடாது. அவன் கெட்டு போனாலும் உன்னை வந்து இது என்ன நான் வளர்த்தினது சரியில்லையோ நீ நினைக்கிற இல்லையா, அது கிடையாது. அவன் கெட்டு போறதுக்கு எத்தனையோ ரீசன் இருக்கு. இல்ல நன்னா ஆயிட்டானா அதனால பெருமை அடிக்கிறதுக்கு நோ. உன் காரணம் அவன் வந்து சரியாகல, அந்த சரியா இருக்கா, அந்த மாதிரி எண்ணம் கொள்ளாதே. அப்புறம் வந்து உன்னோட கடமையை மாத்திரம் பண்ணாம விடாதே. உனக்கு என்ன கடமை உண்டோ கண்டிப்பா நீ அதை பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்ற. श्रीभगवानुवाच प्रजहाति यथा कामान् सर्वान् पार्थ मनोगतान् आत्मन् एवात्मना तुष्टः स्थितप्रज्ञस्तु उच्यते. இது என்னதுன்னா இப்ப லாஸ்ட் டாபிக் ஸ்தித பிரக்ஞா. அந்த மாதிரி இருக்கிறவன் யாரு? இப்ப அர்ஜுனா நிறைய கொஸ்டின் வரும். இது 55ல வந்துட்டோம் நம்ம. அவர் அர்ஜுனா கேட்பார் கிருஷ்ணர்ட்ட, அந்த ஸ்தித பிரக்ஞா சொல்றீங்களே அவர் எப்படி இருப்பார், எப்படி நடப்பார், எப்படி உட்காருவார், இந்த மாதிரி இன்னசென்டா கொஸ்டின் எல்லாம் கேட்பார். நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளா தான் ஒரு இம்பார்ட்டன்ட் இது மாத்திரம் ஸ்லோக்கா கொடுத்திருக்கு. சோ அந்த ஸ்தித பிரக்ஞாங்கிற மாதிரி எப்படி இருக்கார் அப்படின்னு விஸ்வத்தமரான முழுமுதல் கடவுள் கூறுகிறார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து, புலனுகர்ச்சியில ஒரு கண்ணு, காது, மூக்கு எல்லாம் இருக்கே. வாய் சாப்பிடறதுக்கு ஆசைப்படும், கண்ணு ஏதோ பிக்சர் பாக்குறதுக்கு ஆசைப்படும், சீரியல் பாக்குறதுக்கு ஆசைப்படும், காது பிலிம் மியூசிக், ஏதோ ஒரு பாப் ராக் அந்த இதெல்லாம் ஆசைப்படும். பகவானை தவிர எதெல்லாம் பண்றோமோ அதெல்லாமே நமக்கு ஒன்றும் பெரிய பிரயோஜனம் எல்லாம் கிடையாது. அந்த டைம் மொமெண்ட்ரியில நம்ம வந்து சந்தோஷப்படுறோமே தவிர ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சோ இந்த புலனுணர்ச்சி எல்லாம் யாரு மனக்கற்பனையால் எழும் புலனுணர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறக்கணும். இதெல்லாம் நம்ம மனக்கற்பனையாலே இது ஒரு ஆசை. இதனால என்ன பயன்? ஒண்ணும் இல்ல. சீரியல் பார்த்தோம் ஒரு 1/2 hour, அப்பா ரிலாக்ஸ்டு. ஆனா என்ன மூவ்மெண்ட், என்ன அந்த ஸ்டோரி போச்சு, ஒண்ணும் இல்ல. அதே ஸ்டோரி தான் ஒரு மாசமா நடந்துட்டு இருக்கும். நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சோ அதெல்லாம் யாரு விடுறானோ, அப்புறம் தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ. ஆனா தூய்மைதான். பிரகலாத் மகாராஜா தான் எக்ஸாம்பிள். 5 வயசு குழந்தை, 6 வயசு குழந்தை எப்பவுமே பகவானோட தியானத்துல அவன் அந்த மாதிரி இருக்கான். ஒரு க்ஷணம் அவனுக்கு வந்து பகவானோட தியானம் இல்லாம இல்ல. எப்பவுமே பூர்ண சந்தோஷத்தோட இருக்கான். அவனை யாரும் போர்ஸ் எல்லாம் பண்ணவே இல்லை போறோம். ஏன்னா அவன் வந்து குழந்தை எப்படின்னா அம்மாவோட வயசுல இருந்தே அது பாகவதம் எல்லாம் கேட்டு வளர்ந்துருக்கு. அப்ப பிறந்தப்புறம் அது வந்து நாராயண ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ நாராயண, இதுதான் அது வாயில வருது. சோ அந்த மாதிரி எல்லாம் திருப்தியாவும் இருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியும், ஆணித்தரமா தெரியும் கடவுள் அவர் தான் அப்படின்னு. அப்ப நம்மளுடைய லைஃப்ல என்ன எடுத்துக்கணும்? பகவானை நம்பி பகவான் இடத்தில் அவ்வளவு நம்ம நம்பிக்கையோட இருக்கும்போது என்னது, அந்த போக்கஸ்டா இருக்கணும். தனது தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். மொமெண்ட்ரியே நம்ம 18 days கிளாஸ்க்கு வந்தோம். கிளாஸ்ல 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நல்ல தியானம். அப்புறம் நம்ம ஏதோ இதுல போறோம். இப்ப அப்படிதான் இருக்கும் நம்ம எல்லாருமே. எல்லாரும் அந்த மாதிரிதான் இருக்கும். யாரும் பிரகலாத் மகாராஜா மாதிரி இல்லை. ஆனா நம்ம முயற்சி எடுக்கணும். அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது 18 days கோர்ஸ்ல தான் பக்தி பண்ணுவேன், கிளாஸ்ல வந்தாதான் பக்தி. அப்புறம் நான் கிளாஸ்ல மூடியாச்சுனாக்கா நான் பக்தியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பிலிமை பார்த்தேன், இது செய்தித்தாள் பார்த்தேன், இந்த மாதிரி எல்லாம் லைஃப வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த நேரம் பகவானுடைய தானம் இருக்கா. நம்ம வேலையெல்லாம் பண்ணலாம், வேலை இருந்தாலும் மனதளவுல யாரை நினைக்கணும்? பகவானை நினைத்து அவருக்கு வந்தனம் தெரிவித்து அவருக்கு என்னெல்லாம் வழிபாடு பண்ணணுமோ, கோயில் போகணுமா, பிரசாதம் நைவேத்தியம் பண்ணுமா, அவரை நினைக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறது. அந்த மாதிரி உள்ளவன் தான் பகவானில் நிலைத்து நிற்கிறான். அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் சொல்லுவாங்க, டிரான்சென்டென்டல் குவாலிட்டி சொல்லுவாங்களே, அதான். அப்போது அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகிறான். சித்ததேர் முனி நிறைய இந்த 55ல இருந்து 72 வரைக்கும் அவரை பத்தி கொடுத்திருக்கு. அறிகுறிகள் எப்படி என்னது, முனிவர்னா அந்த மாதிரி ஒரு ஆளு. முனிவர்னா என்னது, பற்றில்லாம இருக்கிறவர் தானே முனிவர் சொல்ல போறோம் இல்லையா? அந்த மாதிரி ஆள் எப்படி இருப்பார்? 55ல கொடுத்திருக்கு. உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். உணர்ச்சி இருக்கும், மூக்கு ஒண்ணு சொல்லும் நல்லா ஸ்மெல் பண்ணும், வாய் சொல்லும் நல்லா சாப்பிடணும், கண்ணு சொல்லும் வேற எல்லாம் பார்க்கலாம், பகவானை விட்டு வேற எல்லாம் பிக்சர் பார்க்கலாம் எல்லாம் சொல்லும். எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வாழறான். அந்த மாதிரி இருக்கும் அவனோட அறிகுறிகள். அப்படி இருக்கும் அவனோட பேச்சு. எப்படி இருக்கும்? 56 57ல கொடுத்திருக்கு. இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. அது மாதிரி அந்த பாதிப்பு இல்லாம வந்து அவனோட பேச்சு இருக்கும். இன்பப்படுத்துறா அவன், இன்பமும் படுறது இல்ல, துன்பமும் படுறது இல்ல, பயமும் கிடையாது, கோபம் கிடையாது. அந்த மாதிரி சாந்த சுரூபத்துல இருக்கான். எப்படி இருக்கிறான்? 58ல இருந்து 63 வரைக்கும் என்னது, ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குவது போல. ஆமை என்ன பண்ணுப்பா தெரியல, அதுக்கு ஒரு அட்டாக் வருதுன்னு தெரிஞ்சா இம்மிடியட்டா அந்த ஷெல்லுக்குள்ள போயிடும். அப்படியே இருக்கும். நமக்கு பார்த்தா என்ன கல்லுன்னு தான் தோணும். அப்புறம் மெதுவா தலையை அப்படி தூக்கும், எல்லாம் சேஃபா சரி அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி அவர் வந்து எப்பவுமே தனக்குள்ளேயே சந்தோஷப்பட்டு தனக்குள்ளேயே இருப்பார். வேற வெளியில என்ன நடந்தாலும் பாதிப்பு இல்லாம அந்த மாதிரி இருக்கிற ஆளுதான் அந்த மாதிரி சித்ததேர் முனி சொல்லணும். எப்படி நடந்து கொள்கிறான்? 64 72 இருக்குன்னு சொல்லியிருக்கு. ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. ஆசைனா என்னது? பௌதிக ஆசை.
ஆன்மீக ஆசையெல்லாம் இருக்கும் அவனுக்கு. பௌதிக சம்பந்தப்பட்டதா பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், இந்த மாதிரி பௌதிக ஏதோ வீடு வாங்கணும், நெக்லஸ் வாங்கணும், புடவை வாங்கணும், சம்திங் ஏதோ இருக்கும் இல்லையா. நிறைய பணம் சம்பாதிக்கணும். அப்புறம் ஆபீஸ் போறவங்களுக்கு என்னது, இந்த ப்ரொமோஷன் கிடைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் ஏதோ ஒரு ஆசையெல்லாம் இல்லவே இல்லை. எது கிடைச்சதோ நான் திருப்தியா இருக்கேன், அந்த மாதிரி அவன் நடந்துக்கிறான். அந்த மாதிரி உள்ளவனை சித்த திருமுனி என்று அழைக்கலாம். இல்லை தாடி வச்சுட்டு இருக்கேன், கமண்டலம் கமண்டலம் இருக்கு, காவி உடை உடுத்தின்னு இருக்கேன், மணியில் மாலையெல்லாம் போட்டுருக்கேன், அந்த மாதிரி உள்ளதெல்லாம் முனிவர் எல்லாம் சொல்ல முடியாது. சித்ததீர் முனிங்கிறவன் எல்லாம் மனதிலேருந்து அவன் எப்படி இருக்கான். இதெல்லாம் கொடுத்திருக்க 55 இருந்து 72 வரைக்கும் அவருடைய என்ன இதெல்லாம் கொடுத்துருக்குன்னா, நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாத்தின்னு விட்டோம்னா நமக்கு வேற பாதிப்பெல்லாம் அஃபெக்ட் ஆகாது. லாஸ்ட் 1 மாசம் கிட்டக்கு வந்துட்டோம். தியாயதோ விஷயான் பும்சக சங்கஷ்டேஷு உபஜாயதே சங்காத் சஞ்சாயதே காமஹ காமாத் குரோதோ அபிஜாயதே. சோ அந்த மாதிரி ஸ்தித திருமுனி மாதிரி இருக்கணும்னா நம்ம என்ன ஸ்டார்டிங்ல என்ன பண்ணணும், பற்றுதல் இல்லாம இருக்கும். ஆனா இன் ஜெனரல் நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்னா ஒரு பற்றுதல். அந்த பற்றுதல் எதுல இருந்து வருது, எல்லா ஆசைகள். கண்ணால பார்த்தா ஒரு ஆசை, இவ்வளவு நல்லா இருக்குல்ல, நல்ல பியூட்டிஃபுல் இருக்கு. இப்ப இவன் என்ன பண்றான், இங்கே பார்க்கலாம். ஒரு ஒரு யங் பாய் ஏதோ ஒரு பொண்ணை பார்த்துட்டு ஒரு அட்ராக்ட் ஆகிறான். நல்ல தலைமுடி, நல்ல வெள்ளையா இருக்கா, ஏதோ ஒரு அட்ராக்ஷன், எல்லாம் அழகா இருக்கா, பானைய தூக்குறா, என்னவோ சம் அட்ராக்ஷன். அப்ப கண்ணால பார்த்து அவன் ரசிக்கிறான். கண் புலனால அவன் விட்டுட்டான். ஸோ லாஸ்ட். அந்த கண்ணால அனுபவிக்க ஆசைப்படுறான், அப்புறம் பேச ஆசைப்படுறான், கிட்டக்க நெருங்குறான், எல்லாம் கூடி கூடி வருது. அப்புறம் என்ன ஆயிடுறது, ஒரு காலகட்டத்துல நோன்னு கேட்டு பழகி அவனுக்கு பழக்கம் இல்லையே, அவளும் ஆசைப்பட்டு எல்லாம் கிட்டக்கு வந்த அப்புறம் ஒரு நாளைக்கு நோ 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 ஐ கேனாட் கெட் மேரிட் டு யூ சம்திங் இருக்கும். அப்ப என்ன வருது, கோவம் வந்துடும். அப்புறம் வெட்டலாமா, ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா, எரிக்கலாமா, ஒரு ஒரு இடத்துல வீசலாம். இப்ப அது மாதிரி தானே நம்ம கேட்கிறோம் இல்லையா, எல்லா விஷயம் இந்த மாதிரி. சோ என்னது, ரொம்ப ஆசை. இந்த புலன்களை வைத்து நம்ம ஆசைப்படுறதுல எங்க கொண்டு போய் விடுறது, கோவத்துல கொண்டு போய் விடும். சோ இதுதான் இதை கொடுத்திருக்கு. புலநோக்கு பொருட்களை சிந்திப்பதால் மனிதன் அதன் மேல் பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதலின் இருந்து காமத்தில் இருந்து கோபமும் தோன்றுகின்றன. அந்த கோபம் ஏன் போவது, நம்ம எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணல, நம்ம என்னமோ நினைச்சுட்டு இருக்கோம், அதெல்லாம் சரிப்பட்டு வரல, நம்ம இன்னும் எதிர்பார்க்கிறோம், எதிர்பார்ப்பு நடக்கலைன்னா கோவம். ஏன்னா நம்ம அப்படியே பழகிட்டோம், பார்த்தேன் ஆசை அப்படி வளர்ந்துட்டே இருக்கு. சடன்லி நோன்னு வந்ததுன்னா கோவம். அப்புறம் கோவம் தான் எனது ஆசிட் விட்டேரி எல்லாம் நிறைய நடக்கிறது, இப்பெல்லாம் ரொம்ப நடக்கிறது இல்லையா. சோ முதல்லயே அதை நிறுத்திட்டு விட்டோம்னா இதெல்லாம் வேண்டாப்பா, இதெல்லாம் ஆல் தட் கிளிட்டர்ஸ் இஸ் நாட் கோல்டு சொல்ல ஏதோ நல்ல அட்ராக்டிவா இருக்கா, பட் இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் ஒரு போலி தான். இதுல ஜாஸ்தி அட்ராக்ட் வைக்க வேண்டாம், பகவான் இடத்துல வைக்கலாம். பாக்கி எல்லாமே நம்மளை மாட்டும். நம்மளை இந்த மாதிரி இக்கட்டான சுச்சுவேஷன் மாட்டி கடைசியில கோவம் வரும். கோவத்துல இருந்து நமக்கு தெரியாத வார்த்தைகள் எல்லாம் பேசுவோம். அப்புறம் என்னது, திரும்பி வீழ்ச்சி தான். இப்ப அடுத்த ஸ்லோகம் அதே தான் வரும். காமத்திலிருந்து கோபமும் தோன்றுகிறது. அப்புறம் என்னது, குரோதம். அந்த கோபத்துல இருந்து என்ன வருது, குரோதாத் பவதி சம்மோக, சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமக, ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்தி நாசோ, புத்தி நாசாத் பிரணஷ்யதி. அப்புறம் என்ன வருது, அந்த குரோதம்னா என்னது, கோபம். கோபத்திலிருந்து பூரண மயக்கமும் அப்படின்னா என்னது, எல்லாம் கோபம் வந்தா கண்ணு மண்ணு தெரியல அப்படிமாங்களே. எனக்கு கோபம் வந்தா கண்ணு மண்ணு தெரியாம நான் எல்லாத்தையும் விட்டு எறிவேன், வீசி எறிவேன். வாயில இருந்து அப்படி வார்த்தை வரும், யாரு முன்னாடி நிக்கிறாங்க தெரியாது, அப்படி நான் பேசிடுவேன். இப்ப என்னது, பூர்ண மயக்க நிலையில இருக்கான். மயக்கத்தினால் நினைவு நிலை இழப்பும் ஏற்படுகிறது. நினைவு குழம்புவதால் என்னது, அறிவு இழக்கப்படுறான். முன்னாடி யார் நிக்கிறாங்க, அப்பா நிக்கிறான், தாத்தாட்ட இப்படி எல்லாம் பேசுவியா, கோவம் வருது. தாத்தாவை எடுத்தறிஞ்சு பேசுறான், ஆசிரியரை எடுத்தறிஞ்சு பேசுறான், அப்பா அம்மாவை எடுத்தறிஞ்சு பேசுறான். அந்த கோவத்தினால அவன் என்ன பேசுறான்னு தெரியும். அப்புறமா சாரி சொல்லுவோம். கோவம் வந்துட்டு கண்ணை மறைக்க வச்சிருவாங்களே, அந்த மாதிரி போயிடுறான். அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். திரும்பி பாவம் செயல் பண்ணி என்ன பண்ணுவான், திரும்பி அவன் இந்த திரும்பி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு இதுலயே ஒண்ணுன்னு இருக்கான். எப்போ இப்போ பகவான் இடத்துல போறது, நம்மளாம் அதுக்குதான் இப்போ ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இந்த புலன்களை வைத்து இந்த பௌதிக விஷயங்கள் எல்லாமே ஃபால்ஸ் தான், அதுல எல்லாம் அட்ராக்ட் ஆகாம மெதுவா மெதுவா நம்மள பழகிக்கணும். எதுவுமே பகவான் இடத்துல ஆசை வைக்கலாம், பாக்கி உள்ளதெல்லாம் நம்மளை மாட்டிடுவோம், கண்ட்ரோல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழக்கணும். அப்ப இதுதான் போட்டிருக்கு, என்னது, புலன்களின் பொருட்கள் மீது இணைப்பு. நம்ம அட்ராக்ட் ஆகிறோம், அதுல இருந்து காமம் உண்டாகிறது, காமத்துல இருந்து கோபம் வருது, கோபத்துல இருந்து மயங்கிய நிலை வருது, மயங்கிய நிலையில இருந்து நினைவு குழம்பிய நிலை, அங்கே இந்த அறிவிழப்பு, அப்புறம் அதுல இருந்து என்ன, திரும்பி வீழ்ச்சி, திரும்பி பிறவி எடு, திரும்பி ஏதோ என்ன பிறவி, எந்த பிறவி எடுப்போம் தெரியாது, ஹியூமன் பிறவி எடுப்போமா, அனிமல் பிறவி எடுப்போமா தெரியாது.
சோ இதுதான் விஷய சைக்கிள் அப்படிம்பாங்க. இதோட நம்ம வந்து ரெண்டாவது சாப்டர் முடியறது. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம த்விதீயோ அத்தியாய, த்விதீயோன இரண்டாவது அத்தியாயம் இது இப்படியாக முடிவு பெற்றது. சோ இன்னைக்கு என்ன கற்றோம், நம்ம பாடம் என்ன கற்றோம்னா, நாம் இந்த உடல் அல்ல. இவ்வளவு நாள் நம்ம என்ன நினைச்சோம், இப்ப என்ன பாத்தீங்கன்னாக்கா, இதுதான் லலிதா மாதாஜி, இது வந்து சுனந்தா மாதாஜி, கேசவ் பிரபுஜி, சிவகாமி மாதாஜி, யாரெல்லாம் இருக்காங்க, வசந்தி சிவா மாதாஜி, அருணா மாதாஜி, இப்படி ஒரு உடலை வைத்துதான் நம்ம வந்து ஒரு கணிக்கிறோம் இல்லையா, ஒருத்தரோட ஐடென்டிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறோம்னா அந்த உடலை வைத்து. பட் நம்மள ஆக்சுவலா அவங்களா கிடையாது, நம்ம உள்ள இருக்கிற ஆத்மா தான் நம்மள ஆக்சுவல். சோ நாம் இந்த உடல் அல்ல, நாம் ஆவி ஆத்மாக்கள். ஆன்மா இதயத்தில் அமைந்துள்ளது. நாம் ஆன்மாவை பார்க்க முடியாது. இது முடியின் நுனியில் ஒன்று, 1/10,000. தலைமுடியோட நுனி, ஃபுல் தலைமுடி இல்ல, சில பேருக்கு நாங்க இருக்குமே அது மாதிரி இல்ல, தலைமுடியோட நுனி பாகத்தை வந்து 10,000 கட் பண்ணி அதுல ஒரு பாகம் எவ்வளவு சின்னதோ அவ்வளவுதான் அந்த ஆத்மாவோட சைஸ். ஆன்மா ஒரு உடலில் இருந்து மற்றொன்றுக்கு நகர்கிறது. அது பார்த்தோம். கிருஷ்ணருக்கு செய்யப்படும் எந்த ஒரு சிறிய சேவையும் இழக்கப்படுவதில்லை. இப்ப பகவானுக்கு நம்ம என்ன பண்ணினாலும் சரி, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணீங்களா, அவ்வளவு பண்ணீங்களா, அவ்வளவுதான் முடியும். அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலைக்கெல்லாம் போனோம் நினைச்சே பார்க்கணும். அப்புறம் நான் எல்லாம் ஒரு மாதிரி பண்ணி திரும்பி வீட்டுக்கு வரும்போது 12 மணி ஆயிடுது. சாப்பிடணும், தூங்கணும், திரும்பி காலையில கிளாஸ், இவ்வளவுதான் முடியும் சில பேருக்கு. பரவாயில்லைங்கிற பகவான், நீ அந்த காலையில வர இல்லையா, 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும் கேட்கறியே, அதுவே உனக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். சோ பகவானுக்கு செய்யப்படும் எந்த செயலும் வீணா போகாது. பாக்கியம் எல்லாமே வேஸ்ட் தான், எல்லாமே வேஸ்ட் தான். நம்ம போக போக அடுத்த சாப்டர்ஸ்ல படிப்போம். கிருஷ்ணருக்கு செய்யப்படும் எந்த சிறிய சேவையும் இழக்கப்படுவதில்லை. அவர் வந்து அதுக்கு தக்க இது கொடுப்பார் நமக்கு. சோ நாளைக்கு என்ன பார்க்க போறோம்னா கர்மா. இப்ப நம்ம என்ன மாதிரி வந்து செயல் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. துறவு அல்லது நிஷ்காம கர்ம யுகம் எது சிறந்தது? திரும்பி இவருக்கு வந்து கொஸ்டின்ஸ் கேட்கிறார் அர்ஜுனனுக்கு. நிறைய விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிய மாட்டேங்கிறது. அவர் கேட்டு கேட்டு நமக்கு வந்து தெளிவுபடுறது. நமக்கும் ஏதோ கேட்க தெரியலையே தவிர நமக்கும் நிறைய விஷயங்கள் தெரியாது. இவர் மூலமா அர்ஜுனன் கேட்டு கிருஷ்ணன் சொல்ற அவர் அதனால நமக்கும் நிறைய தெளிவு பெறுறது, நமக்கும் நிறைய ஞானம் வருது. செயல்களின் பலனை விஷ்ணுவிற்காக துரத்தல். நம்ம எது பண்ணினாலும் என்னது, விஷ்ணு கிருஷ்ணார்ப்பணம். நான் இது பண்றேன், எக்ஸாம்க்கு படிக்கிறேன், ரிசல்ட் எவ்வளவு வரும் எனக்கு அது இதே கிடையாது. ஐ எம் நாட் டென்ஷன் அட் ஆல். டென்ஷனே கிடையாது. எல்லாம் உங்ககிட்ட அர்ப்பணிச்சாச்சு. நான் உங்களை நம்புறேன், நல்லா 100% நான் எஃபர்ட்டும் போடுறேன். ஆனா எவ்வளவு ரிசல்ட் வரணும், நான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணுமா, இல்ல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணுமா, இல்ல மார்க் கம்மியா என்ன, அதெல்லாம் உங்க டிபார்ட்மெண்ட், நீங்க பாத்துங்க. கர்மா பண்றதுதான் என்னுடைய கடமையை தவிர அது பலனை எதிர்பார்க்க கூடாதுன்னு பகவான் சொல்லிட்டாங்களே. அதேதான் நானும் பண்றேன், எல்லாமே உங்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். அது வந்து நாளைக்கு பார்ப்போம். செயல்களின் பலனை விஷ்ணுவிற்காக அப்படின்னா கிருஷ்ணனுக்காக துரத்தல். மிகப்பெரிய எதிரியான காமத்தை வெல்வது. அது எப்படி நம்ம வந்து காமம், அதுல இருந்து ஆரம்பிக்கிறோம் எல்லாம், இப்ப பார்த்தோம் இல்லையா, இதோட கண்டினியூஷன் நாளைக்கு இருக்கும். அப்ப அது வந்து நம்ம அந்த எதிரிய ஃபர்ஸ்ட் வந்து கண்ட்ரோல் அப்படி வெல்லறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு நம்ம வந்து இன்னத்த வகுப்பை முடிக்கலாம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. केशव சொல்றியா? ஸ்மிதாஜி. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, जय, श्रीला प्रभुपाद की जय, जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, जय, हरे कृष्ण महामंत्र की ஜெய். जय. எல்லாரும் சொல்லலாம். ஜெயலன்னு சொல்றதுக்கு எந்த, இதுக்கெல்லாம் கூட ஒரு கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. எல்லாம் ஜெய ஜெயன்னு அவங்களுக்கெல்லாம் நம்ம ஜெயக்கார் பண்றோம்னு அவங்களெல்லாம் பெருமையா நம்ம சொல்றோம். அப்ப அவங்களோட அனுகிரகம் எல்லாம் கிடைக்கும். श्री चैतन्य महाप्रभु की ஜெய், जय, भगवत गीता और भागवत ग्रंथ की ஜெய், श्री श्री राधा गोविंद की ஜெய், जय, अयोध्या श्री राम लल्ला की ஜெய். जय, गौर प्रेमानंदे ஹரி हरि ஹரி. हरि बोल. எல்லாரும் தூங்கி ஆடுறாங்களா எனக்கு எதாவது தெரியல. எல்லாரும் ஜெய சொல்லும்போதாவது எழுந்துக்கணும். ஒரு நிமிஷம். ஓகே. சோ இன்னைக்கு வகுப்புல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கேட்கலாம். நான் வந்து ஃபர்ஸ்ட் இது ரெக்கார்டிங் ஸ்டாப்